माताजी प्रणाम। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। கிருஷ்ண பிரபு அண்ட் இது மணிமேகலை மாதாஜி இந்த இது ஜென்மாஷ்டமி இது இன்விடேஷன்ஸ் அந்த போஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்கவுங்க குரூப்ல வந்து போடணும். Mataji, only old groups or new group, Mataji? நீங்க எந்த குரூப்ல இருக்கீங்களோ எல்லா குரூப்லயும் போடணும், டெய்லி போடணும். இன்விடேஷன்ஸ் அந்த போஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்கவுங்க குரூப்ல வந்து போடணும். நீங்க எந்த குரூப்ல இருக்கீங்களோ அந்த குரூப்ல போடுங்க மாதாஜி, டெய்லி போடணும் டில் ஜென்மாஷ்டமி வரைக்கும். Yes, Mataji. Okay, Mataji. Okay. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லாருமே ஏதாவது ஒரு சேவைக்கு நீங்க புக் பண்ணணும்னா அந்த லிங்க்ல போய் பார்த்துட்டு உங்களுக்கு எது முடியறதோ வாட் எவர் ஃபீஸிபிள் உங்களுக்கு முடியறத வந்து அந்த சேவைக்கு வந்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ அது சேவை இருக்குன்னு டிவோட்டிஸ் தெரிஞ்சாதான் அவங்க பண்ணுவாங்க. சில பேருக்கு விருப்பம் இருக்கும், செய்யணும்னு இருப்பாங்க, அதனால அவங்களுக்கு நம்ம அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து வழங்கணும். ஸோ எங்க யாரை கேட்கறது அப்படின்னு தெரியாம இருப்பாங்க. ஸோ அதை அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் ஆக்சுவலி முந்தநேத்து நான் போட்டிருந்தேன். நான் ஸ்டில் எல்லாருமே பண்ணிருக்கீங்களான்ற ஒரு அப்டேட் கூட எனக்கு கிடைக்காதனால மீண்டும் உங்களுக்கு ஒரு இது ரிமைண்டர் மாதிரி இப்ப போட்டிருக்கேன். நான் ரிக்வெஸ்ட் ஆல் அட்மின்ஸ் டு அப்டேட் ஹியர் வெதர் இட் இஸ் கெட்டிங் போஸ்டட் இன் ஆல் குரூப்ஸ் வித் டிரான்ஸ்லேஷனோட. மணிமேகலை மாதாஜி நீங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணி அங்க போட்டுருங்க, எல்லாரும் எடுத்துக்கிட்டோம். யுவர் ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இன் ஷேரிங் தி இன்ஃபர்மேஷன் இன் ஆல் குரூப்ஸ் வந்து ஹைலி அப்ரிஷியேட்டட். உங்க எல்லாருக்கும் என்னுடைய வந்தனங்கள் ஆக்சுவலி. ஸோ நமஸ்காரங்கள். உங்களுடைய சேவைகளுக்கு என்னுடைய தாழ்மையான அதாவது பாத்தீங்கன்னா சமர்ப்பணங்களை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். ஸோ அதனால இந்த சேவையை வந்து நம்ம நல்லபடியா எடுத்துட்டு போகணும்னா அது எங்கேயாவது மிஸ் பண்ணாம எடுத்துட்டு போகணும், அவ்வளவுதான். சம்டைம்ஸ் வி மிஸ். நாங்க வந்து பகவானுக்கு செய்யற சேவிங் மாதாஜி, நீங்க எங்களுக்கு தேங்க்ஸ் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க மாதாஜி. நோ நோ நோ, எவ்ரிவன் சப்போர்ட். அதாவது சுவர் இல்லாமல் சித்திரம் எழுத முடியாது இல்லையா? ஒருத்தர் அதாவது எல்லாருடைய கை ஓசை இருந்தா மட்டும்தான் பலமா நம்மளால தட்ட முடியும். ஒரு கை வச்சுட்டு நம்ம எதையுமே தட்ட முடியாது இல்லையா? ஸோ எவ்ரிவன்ஸ் எஃபர்ட், சிறிய ஒரு சேவையா இருந்தாலும் அது பெரும் சேவை அப்படிங்கிறது வந்து நம்ம மனசுல பதியணும். அதனால நீங்க ஏதாவது நான் வந்து சேனை குரூப்ல போடுறேன்னா ஸோ ப்ளீஸ் டேக் இட் அஸ் ஹை ப்ரையாரிட்டி. உங்க குரூப்ஸ்ல வந்து நீங்க ஷேர் பண்ணுங்கன்னு நான் ஒரு இன்ஃபர்மேஷன் போட்ட பிறகு தயவு செஞ்சு ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, எல்லாருக்கும் நன்றிகள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம 40-41 362ஆம் பக்கம். அறுபத்திரெண்டாம் பக்கம். நாம இப்போ nine PM classes இல்ல மாதாஜி. ஆக்சுவலி I think it has been merged with 7 PM. அதனால ஜெய் மகாலட்சுமி மாதாஜி, no need to worry. நீங்க you can go either to உஷா மாதாஜி கிளாஸ்க்கும் போகலாம், இல்ல நான் பண்ற கிளாஸுக்கும் நீங்க வரலாம். ஓகே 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 மாதாஜி. 9 PM கிளாஸ் மர்ஜ் ஆயிடுச்சு ஆக்சுவலி 7 PM ஓட. ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத்.
नष्टप्रायेषु पदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय महालक्ष्मी माता जी। प्रणति प्रभुपाद प्रणति पाடுங்க। पाड़ माताजी। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे
जय गौरणिताय जय गौरणिताय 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 जय गौरणिताय जय जय प्रभुपाद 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 जय जय प्रभुपाद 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 जय जय प्रभुपाद नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल हरे कृष्णा மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा நீங்க அழகா பாடுறீங்க மாதாஜி. மாதாஜி என்னோட இதெல்லாம் உங்க குரலும் ஒத்து போறது மாதாஜி. இல்ல யூ டூ இன் டிஃபரெண்ட் ராகம் நல்லா இருக்காது. காலையில நம்ம டெம்பிள்ல பாடுற மாதிரி பாடுறீங்க. ஆமா மாதாஜி இந்த ராகெல்லாம் பாடுவாங்க தான். ஹரே எஸ். விசுத்தம் கேவலம் ஞானம் பிரத்யக் சம்யக் அவஸ்திதம் சத்யம் பூரணம் அநாதி அந்தம் நிர்குணம் நித்யம் அத்வயம் ருஷே விதந்தி முனயः பிரசாந்தாத் மேந்திரியாஷயாः யதா தத் ஏவாஷத் தர்கய தீரோதியேத விப்ளுதம். யார் வாசிக்க? லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. லலிதா கண்ணன் மாதாஜி. ஜெயலட்சுமி மாதாஜி வாசிங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. விசுத்தம் கேவலம் ஞானம் பிரத்யக்ஷம்யக் அவஸ்திதம் சத்யம் பூர்ணம் அநாதி அந்தம் நிர்குணம் நித்யம் அத்வயம் ரூஷே விதந்தி முனயக பிரசாந்தாத்மேந்திரியாசயக யதா தத் ஏவாஷத் திரோதியேத விப்ளுதம். விசுத்தம் எவ்வித ஜகத் கலங்கமும் இல்லாமல் கேவலம் தூயதும் பூர்ணமானதும் ஞானம் அறிவு பிரதயக் எங்கும் பரவியுள்ளவர் சம்யக் முழுமையாக அவஸ்திதம் அமைந்துள்ளது சத்தியம் உண்மை பூரணம் அனாதியாக துவக்கம் இல்லாமல் அந்தம் அதை போலவே முடிவும் இல்லாமல் நிர்குணம் ஜடகுணங்களற்ற நித்தியமானவர் அத்வயம் இணையற்றவர் ருஷே ஓ நாரத சிறந்த ரிஷியே விதந்தி மட்டுமே அவர்களால் அறிய முடியும் முனையக சிறந்த முனிவர்கள் சாந்தமடைந்த ஆத்ம இந்திரிய புலன்கள் ஆசையாக தஞ்சமடைந்த யதா அவ்வேளை தத் அது ஏவ நிச்சயமாக அசத் நிரூபிக்க முடியாத தர்கைகள் தீயேத மறைந்து விடுகிறார் விப்ளுத்தம் நிலை குலைய செய்த. மொழிபெயர்ப்பு முழுமுதற் கடவுள் எல்லா ஜட காலங்களில் இருந்தும் விடுபட்டவராக இருப்பதால் அவர் தூய்மையானவராவார். அவர் பரம சக்தியாகவும் முழுமையாகவும் பூர்ணம் கொண்ட அறிவு சொரூபமாகவும் விளங்குகிறார். அவர் ஆரம்பமும் முடிவும் இல்லாதவரும் இணையற்றவரும் எங்கும் பரவி இருப்பவரும் ஆவார். ஓ நாரதா சிறந்த ரிஷியே பெரும் முனிவர்கள் ஜட ஆசைகள் இருந்தும் முற்றலும் விடுபட்டு புலன்களின் தொல்லையற்ற நிலையை அடையும் பொழுது பகவானை அவர்களால் அறிய முடியும். இல்லையெனில் அர்த்தமற்ற தர்க்கங்களால் அனைத்தும் நிலை குலைந்து பகவான் நம் பார்வையிலிருந்து மறைந்து விடுகிறார். பொருளுரை நிரந்தரமற்ற ஜட படைப்புகளில் உள்ள பகவானின் உன்னதமான செயல்களுக்கிடையில் அவரை பற்றிய ஒரு மதிப்பீடு இங்கே தரப்பட்டுள்ளது. பகவான் அவதார ரூபங்களை ஏற்கும் பொழுது ஒரு ஜட உடலை ஏற்று களங்கம் அடைகிறார் என்று மாயாவாத தத்துவம் கூற முயற்சிக்கிறது. பகவானின் நிலை அனைத்து சூழ்நிலைகளிலும்
தூயதும் கலப்பமற்றதுமாகும் என்று விளக்கத்தின் மூலமாக இத்தகைய கருத்து இங்கும் முற்றிலும் மறுக்கப்படுகிறது. மாயாவாத தத்துவத்தின்படி ஆன்மீக ஆத்மா அஞ்ஞானத்தால் மூடப்படும் பொழுது அது ஜீவன் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அத்தகைய அஞ்ஞானத்திலிருந்து அது விடுபடும் பொழுது பரம சத்தியத்தின் அருவமான நிலையோடு அது கலந்து விடுகிறது. ஆனால் முழுமையும் பூரணமும் கொண்ட அறிவிற்கு நித்திய அடையாளமாக பகவான் விளங்குகிறார் என்று இங்கு கூறப்படுகிறது. இதுவே அவரது தனி சிறப்பாகும். எல்லா ஜட கலங்கங்களில் இருந்தும் நிரந்தரமான விடுதலை ஜீவராசிகளுக்கு அறியாமைக்கும் கீழ்ப்படிய கூடிய இயல்பான மனப்பாங்கு உள்ளது. இதனால் அவர்கள் ஜட கலங்கத்தோடு சம்பந்தப்படுத்தப்படுகின்றனர். இது தனித்துவமுடைய சாதாரண ஜீவராசிகள் இருந்து பகவான் வேறானவர் என்பதை காட்டுகிறது. பகவான் விஞ்ஞானம் ஆனந்தம் என்று வேதங்களில் கூறப்படுகிறார். அதாவது பகவான் பூரணமான அறிவும் ஆனந்தமும் உடையவர். தனிப்பட்ட ஆத்மாக்களுக்கு களங்கமடைய கூடிய தன்மை இருப்பதால் இத்தகைய பந்தப்பட்ட ஆத்மாக்களை ஒருபொழுதும் பகவானோடு ஒப்பிடக்கூடாது. முக்தி அடைந்த பின் ஜீவராசிகளால் பகவானின் இருப்பை போன்ற அதே தன்மையுடன் ஒன்றுபட்டதாக ஆக முடியும். ஆனால் இந்த ஜீவராசிக்கு களங்கமடையக்கூடிய உடன் பிறந்த இயல்பு உண்டு. இந்நிலை ஒருபொழுதும் பகவானுக்கு இருந்ததில்லை. இது வேறுபாடு தனிப்பட்ட ஜீவராசியை பகவானில் இருந்து வேறுபட்டவனாக பிரிந்து காட்டுகிறது. வேதங்களில் சுத்தம் அபாய வித்தம தனி ஆத்ம பாவத்தால் களங்கமடைகின்றான். ஆனால் பகவான் பாவத்தால் களங்கமடைவதே இல்லை என்று கூறப்படுகிறது. பகவான் சக்தி வாய்ந்த சூரியனோடு ஒப்பிடப்படுகிறார். சூரியன் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதால் தொற்றக்கூடிய எதனாலும் அது களங்கமடைவதே இல்லை. மாறாக களங்கப்படுத்தும் பொருட்களையும் சூரியனின் கதிர்கள் தூய்மைப்படுத்தி விடுகின்றன. அவ்வாறே பகவானும் பாவங்களால் களங்கமடைவதில்லை. மாறாக பாவிகளான ஜீவராசிகள் பகவானோடு தொடர்பு கொள்வதால் களங்கத்தில் இருந்து விடுபடுகின்றனர். சூரியனை போலவே பகவானும் சர்வ வியாபகமுடையவர் என்பதை இது குறிக்கிறது. இதனால் பிரத்யக் என்ற சொல் இப்பதத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ளது. பகவானுடைய சக்தி வாய்ந்த விரிவல் இருந்து எதையும் பிரிக்க முடியாது. தனிப்பட்ட ஆத்மாக்களின் செயல்களால் பாதிக்கப்படாததால் பகவான் அனைத்திலும் ஊடுருவி இருப்பதுடன் அனைத்தும் தமக்குள் உள்ளடக்கியவராகவும் இருக்கிறார். எனவே அவர் எல்லையற்றவராவார். ஜீவராசிகள் அற்பமானவர்கள் ஆவர். பகவான் மட்டுமே இருக்கிறார் என்றும் மற்ற அனைவருடைய இருப்புகளும் அவரே சார்ந்துள்ளன என்றும் வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அனைவருடைய உயிர்வாழ் ஆற்றலுக்கும் அவரே உற்பத்தி மூலமாக இருக்கிறார். மற்றெல்லா வகையான உண்மைகளுக்கும் அவரே பரிபூரண உண்மையாவார். அவர் அனைவருடைய ஐஸ்வர்யங்களுக்கும் பிறப்பிடமாக இருப்பதால் ஐஸ்வர்யத்தில் அவருக்கு சமமானவராக ஒருவரும் ஆக முடியாது. செல்வம், புகழ், பலம், அழகு, அறிவு மற்றும் துறவு ஆகிய எல்லா ஐஸ்வர்யங்களையும் அவர் பரம புருஷர் ஆவார். அவர் பௌதிக குணங்களால் பாதிக்கப்படாதவராக இருப்பினும் அவர் ஒரு நபராக இருப்பதால் பல சொந்த குணங்களை உடையவராக இருக்கிறார். இந்தம் பூத குணோ ஹரி பாகவதம் 1.7-10 எனும் கூற்றை நாம் முன்பே விவாதிக்கிறோம். அவரது தெய்வீக குணங்கள் மிகவும் கவர்ச்சி வாய்ந்தவையாக இருப்பதால் முக்தி பெற்ற ஆத்மாக்களும் ஆத்மாராம கூட அவற்றால் கவரப்படுகின்றனர். பகவான் சர்வ வல்லமை உடையவராவார். எனவே அனைத்தும் அவரது சர்வ வல்லமை பொருந்திய சக்திகளால் நிறைவேற்றப்படுவதால் சொந்தமாக அவரது செயல்பட வேண்டிய ஒன்றுமே இல்லை. இது வேத மந்திரங்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பரஸ்ய சக்திர் விவிதைவ ஸ்ருயதே ஸ்வபாவிஹி ஞான பல கிரியாச்ச. ஜடப்புலன்களால் அவரது ஆன்மீக உருவத்தை அனுபவிக்க முடியாது என்பதையே இது
குறிப்பிடப்படுகிறது. பக்தி தொண்டால் புலன்களை தூய்மைப்படுத்திய பிறகே அவரை காண முடியும். எம் ஏவைஷ ஸ்ருணுதே தேன லப்யக. இதனால் பல விஷயங்களில் பகவானுக்கும் ஜீவராசிகளுக்கும் இடையிலே அடிப்படையான இதனால் வேறுபாடுகள் பல விஷயங்களில் பகவானுக்கும் ஜீவராசிகளுக்கும் இடையில் அடிப்படையான வேறுபாடுகள் உள்ளன. வேதங்கள் பறைசாற்றுவது போல ஒருவரையும் பகவானோடு ஒப்பிட முடியாது. ஏகம் ஏவாத் விதியம் பிரம்ம திரையதாத் வை பயம் பவதி திரையதாத் வையம் பவதி. பகவானோடு போட்டியிட கூடியவர் ஒருவரும் இல்லை. மேலும் பிற ஜீவராசிகளுக்கு அஞ்ச வேண்டிய அவசியமும் அவருக்கில்லை. அவருக்கு சமமானவர் ஒருவரும் இல்லை. மற்றெல்லா ஜீவராசிக்கும் அவரே வேறாக இருந்தாலும் அவருக்கும் மற்ற ஜீவன்களுக்கும் இடையில் அடிப்படை வித்தியாசங்கள் உள்ளன. இல்லையெனில் அவரை உள்ளவாறு முழுமையாக யாராலும் அறிய முடியாது. எம் விதந்தி தத்வேன என்னும் முந்தைய பதத்தின் கூற்றுக்கு அவசியம் இருந்திருக்கிறது. அவரை யாராலும் முழுமையாக அறிய முடியாது என்பது இப்பதத்திலும் விவரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஓரளவிற்கு அவரை அறிந்து கொள்வதற்குரிய தகுதி முறை இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. கலப்பமற்ற பகவத் பக்தர்களால் பிரசாந்தர்கள் மட்டுமே அவரை இன்னும் அதிகமாக அறிய முடியும். காரணம் என்னவெனில் பகவானுக்கு அடிபணிந்து அவரது தொண்டர்களாக இருப்பதை தவிர வேறு தேவைகள் பக்தர்களுக்கு கிடையாது. அதே சமயம் மனோ தத்துவவாதிகள், யோகிகள் மற்றும் பலநோக்கு கருமிகள் ஆகியோரை போன்ற அனைவருக்கும் அடிப்படையில் சிறு தேவைகள் உள்ளன. இதனால் அவர்கள் சாந்தப்படுத்த முடியாது. பலநோக்கு கருமி அவனது செயலுக்குரிய பலனை எதிர்பார்க்கிறான். யோகி சில சிந்தனை எதிர்பார்க்கிறான். மனோ தத்துவவாதி பசுவின் இருப்பில் இரண்டர கலந்துவிட விரும்புகிறான். ஏதோ ஒரு வகையில் திருப்திக்குரிய ஒரு தேவை இருக்கும் வரை சாந்தி அடைவதற்கு வாய்ப்பே இல்லை. தேவையற்ற வரட்டு கற்பனையான விவாதங்களால் விஷயம் எதுவுமே நிலை குலைந்து விடுகின்றது. இதனால் நம்முடைய புரிந்துணர்வில் இருந்து பகவான் இன்னும் தூரமாக விலகி சென்று விடுகின்றார். அழகான வரி இல்லையா? நாம எவ்வாறு அவரை புரிந்து கொள்கின்றோம், அதை பேஸ்டு தான் நம்ம பகவான் நம்ம கூட இருக்காரா இல்ல தூரமா இருக்காருன்றது எல்லாமே நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆனால் வரட்டு கற்பனையாளர்கள் இருக்கீங்களா மாதாஜி? வாசிங்க. இருக்கு மாதாஜி, அது லைன் போயிடுச்சு, அதான் சொல்லுங்க. ஆனால் வரட்டு கற்பனையாளர்கள் அங்கிருந்து படி. வரட்டு கற்பனையாளர்கள் தவ கொள்கைகளை பின்பற்றி வருவதால் அவன் பகவானுடைய அருவமான அம்சத்தை பற்றிய அறிவை அவர்களால் ஓரளவிற்கு பெற முடியும். ஆனால் கோவிந்தன் எனும் ரூபத்தில் உள்ள அவரது முடிவான தோற்றத்தை அவர்கள் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் அமலாத்மனர்கள் அல்லது பாவத்திலிருந்து முற்றிலும் விலகி இருப்பவர்களால் மட்டுமே பகவானிடம் தூய பக்தி தொண்டை ஏற்க முடியும். இது பகவத்கீதையின் 7.28 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏஷாம் வந்த கதம் பாபம் ஞானானாம் புண்ணிய கர்மனாம் தேத்வே மோக நிர்முக்தா பஜந்தே மாம் துடௌரதாக. அதோட சரி நினைக்கிறேன். அவ்வளவுதான் மாதாஜி. அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. விசுத்தம் கேவலம் ஞானம் பிரத்யக் சம்யக் அவஸ்திதம் சத்யம் பூரணம் அநாதி அந்தம் நிர்குணம் நித்யம் அத்வயம் ருஷே விதந்தி முனையக பிரசாந்தாத்மேந்திரியா யாஷயாக யதாதத் ஏவாஷத் தர்கைஷ் தீரோதியேத் விப்ளுதம். அதாவது விசுத்தம் என்றால் எல்லாவித ஜட கலங்கங்களும் இல்லாமல், அதாவது அப்படிப்பட்ட கலங்கங்கள் இருந்து விடுபட்ட தூய்மையான அந்த நிலையை பற்றி, சுத்த சத்வ நிலை அப்படிங்கிறப்ப பிரம்ம நிலை, சமாதி நிலை, இதை பற்றி விளக்கிறது. ஆக்சுவலி கேவலம் அதாவது தூயதும் பூரணமானதும் ஆகும். கேவலா என்றாலே நம்ம கேவல பக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
கேவலம் என்றால் தூய பக்தி என்று அர்த்தம் இல்லையா? கேவலம் என்றால் தூய்மையானது, முழுமையானது. ஞானம் என்றால் அறிவு. பிரத்யக் எங்குமே பரவி இருக்கின்றார் அந்த பரம்பொருள். சம்யக் முழுமையாக. அவஸ்திதம் அமைக்கப்பட்டுள்ளது, அமைந்துள்ளது. சத்தியம் உண்மை. பூரணம் என்பது பூரணம். அனாதி என்றாலே, அனாதி மீன்ஸ் துவக்கம், எங்கே ஆரம்பம் என்றே தெரியாது. அனாதி காலத்திலிருந்து இருந்தவர் அந்த பரம்பொருள் மட்டும்தான். அவரே அனாதி ஆனவர் அப்படிங்கிறது வந்து பிரம்ம சமீதில வந்து பிரம்மரே பாடியிருக்கார். இப்பயும் இங்க விளக்குறது எல்லாம் பிரம்மர் தான். சோ இந்த ஸ்லோகத்தை நம்ம கண்டிப்பா ஒரு ரெஃபரன்ஸா வச்சுக்கணும். இந்த ஸ்லோகத்துலதான் அனாதி என்ற வார்த்தை வந்து வந்திருக்கின்றது. அந்தமும் அவர்தான். எங்கே தொடக்கம் எங்கே முடிவு என்பது அவரிடத்தில் தான் என்பது இந்த ஸ்லோகத்துல அழாகி. அனாதி அந்தம் நிர்குணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க பகவானை. நிர்குணவாதியாக இங்கே வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கின்றார். நித்தியமும் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது இல்லையா? அத்வயம் என்றால் அவருடைய ரூபம் அவரும் வேறு அல்ல, அவருடைய ஆத்ம ரூபமும் உடலும் வேறு அல்ல. நமக்கு இருக்கிற மாதிரி மிருத்தியான இருக்கக்கூடிய இந்த, அதாவது உடல் என்பது எப்பொழுதும் அதாவது மடியக்கூடியது, மார்டல். ஆனால் அவரது வந்து நித்தியமானது, இம்மார்டல் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் வந்து பாகவதத்திலே வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கின்ற. இதற்கு மேல நமக்கு ஒரு ரெஃபரன்ஸ் தேவையே கிடையாது இல்லையா? வேத வியாச தொகுத்து இருக்கக்கூடிய இந்த 18,000 ஸ்லோகங்கள் ஆக்சுவலி, அதாவது எல்லா கேண்டவும் நம்ம படிக்க முடிஞ்சா 18,000 ஸ்லோகாஸ் ஆர் தேர். இதுல வந்து அதாவது 18 புராணங்களுக்கு வந்து இந்த இதை வந்து சம்பந்தப்படுத்துறாங்க. அதே மாதிரி 18 அத்தியாயங்களும் 18 புராணங்களுக்கு வந்து சம்பந்தப்படுத்துகிறார்கள் பகவத்கீதையை கூட. சோ அதனால் அனாதி மீன்ஸ் துவக்கமற்றவர். சோ எங்கே ஆரம்பம், அதாவது அவருக்கு யாரும் தாய் தந்தை கிடையாது அப்படிங்கறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவரிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே இந்த ஆத்ம ரூபம் எல்லாம் அதுவும் அனாதியானதுதான் இல்லையா? அன்பான், அவர்களுக்கும் வந்து தாய் தந்தை கிடையாது. சோ ஆத்மாவுக்கு வந்து பிறப்பு இறப்பு என்பதே கிடையாது என்பதற்கு ஒரு ரெஃபரன்ஸ் வந்து நாம் இங்க பார்க்கின்றோம். அந்தம் அதை போலவே முடிவும் இல்லாதவர். நிர்குணம் ஜட குணங்கள் அற்றவர், 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். நித்தியம் நித்தியமானவர். அத்வைதம் இணையற்றவர். அடுத்து ருஷே, ஓ நாரதா, சிறந்த ரிஷியே. விதந்தி மட்டும் அவர்களால் அறிய முடியும், அதாவது சிறந்த ரிஷிகளால் மட்டுமே, அதாவது ஓரளவுக்கு தான் பகவானை புரிஞ்சுக்க முடியும், அனைத்துமே நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாது. முனையக யாரால புரிந்து கொள்ள முடியும்? சிறந்த ரிஷி முனிகளால். பிரசாந்த சாந்தமடைந்த ஆத்மா, இந்திரிய புலன்களை எல்லாம் வந்து அடக்கி, அதாவது புலன்களுடைய செயல்பாடுகளை வந்து பௌதீகத்திலிருந்து பிரித்தெடுத்து வெறுமனே அந்த ஆன்மீகத்தில் செயல்படுத்தக்கூடிய அத்தகைய சுத்தமாக இருக்கக்கூடிய சிறந்த முனிவர்கள் ஆக்சுவலி. சோ ஆசையா தஞ்சமடைந்த யதா அவ்வேளை, தத் அது, ஏவ நிச்சயமாக, அசத் நிரூபிக்க முடியாத, தர்க்கங்கள் இல்லை என்றால் வெறும் வறண்ட கற்பனையாளர்களுடைய தத்துவங்கள் வந்து நிரூபிக்க முடியாது இல்லையா? தீயதே, அதாவது மறைந்து விடுகின்றார். ஆனால் அவ்வாறு நம்ம தர்க்கம் செய்யும் பொழுது பகவான் அங்கே இருப்பது கிடையாது. எஸ், கடவுள் இருக்காரா, எங்க காட்டு அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா? அத்தகையவர்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில எப்பொழுதுமே அவர் வந்து காணப்பட மாட்டார். அவர்கள் இந்த உலகத்தில் இப்பொழுது மனிதர்களாக பிறந்திருந்தாலும் அடுத்த ஜென்மம் இருந்தால் அவர்கள் கீழ் உலகங்களுக்குத்தான் தள்ளப்படும். நிரந்தரமாக பகவான் அவர்களுக்கு யோகமாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். அவர்கள் நிரந்தரமாக வந்து கீழ் உலகங்களுக்கு தள்ளப்படுகிறார்கள். மீண்டும் அவர்கள் வந்து மனித பிறவி எடுப்பது என்பது மிகவும் அரிதானது. விலுப்தம் நிலை குலைய செய்த. சோ தர்க்கங்கள் எப்பவுமே வேத சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லி இருக்கோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை மட்டும்தான் நம்ம வளர்த்து கொள்ளணும். இது என்ன அது என்னன்னு சொல்லிட்டு விதண்டவாதங்கள் தர்க்கங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்யக்கூடிய தர்க்கங்கள் வந்து அவர்களுக்கே நன்மையை வழங்காது. அவர்கள் வந்து மேலும் மேலும் அஞ்ஞானத்தை வந்து வளர்த்து கொண்டு செல்கிறார்கள் அப்படிங்கறத வந்து நாம இதுல இருந்து புரிந்து கொள்ளணும். மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுள் எல்லா ஜட கலங்கங்களிலிருந்து விடுபட்டவராக இருப்பதால் அவருக்கும், ஏனென்று அவரிருந்து தோன்றியதுதான் எல்லா ஜடங்களும் இல்லையா? 8 விதமான ஜட சக்திகள் இருந்தாலும் அதிலிருந்து அவர் வந்து அதாவது தூரமாக இருக்கிறார், விலகி இருக்கின்றார். ஸோ ஈஸ் அன் அலூஃப் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பகவத்கீதையில படிச்சுட்டே வரும். அவர் தூய்மையானவர் ஆவார். இஸ் த பியூர் அப்படிங்கிறது வந்து பியூரிட்டியில வந்து இஸ் த ஹையஸ்ட் அப்படிங்கிறது. அமலம் புராணம் பகவத்கீதைக்கு வந்து பாகவதத்திற்கு வந்து அமலம் புராணம் என்ற பெயரும் உண்டு.
அமலம் என்றால் தூய்மையில வந்து தட் இஸ் த பியூரஸ்ட் ஆஃப் த பியூரஸ்ட்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் பகவானும் வந்து அந்த மாதிரி ஒரு ஒத்த தன்மையை உடையவர். அவரை பற்றி தான் இந்த இந்த பாகவதம் வந்து எடுத்துரைக்கின்றது இல்லையா. இந்த பாகவத புராணத்திற்கு வந்து அமலம் புராணம் என்று பெயர். அவர் பரமசக்தியாகவும் முழுமையும் பூரணமும் கொண்ட அறிவு சொரூபமாகவும் அனைத்து ஞானங்களுக்கும் பிறப்பிடமே அவர்தான். அவரிலிருந்தான் அனைத்தும் தோன்றியது என்று நாம பிரம்ம சமீதியிலும் வாசிக்கணும். இங்க பிரம்மரே வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஸ்லோகத்திலிருந்தும் நாம இங்க பார்த்து கொண்டே இருக்கும். அவர் ஆரம்பமும் முடிவும் இல்லாதவரும் இணையற்றவரும் எங்கும் பரவி இருப்பவரும் ஆவார். சோ அதாவது பெரும் முனிவர்கள் கூட ஜட ஆசையிலிருந்து முற்றிலும் விடுபட்டு இல்லையா, ஜட கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டு புலன்களின் தொல்லையற்ற நிலையை அடையும் பொழுது இந்த புலன்கள் செய்யக்கூடிய செயல்கள், அந்த புலன்களால் அவர்கள் வந்து எந்த ஒரு தூண்டாத அதாவது இந்த பௌதீக செயலுக்கு தூண்டாது இருக்கக்கூடிய தன்மையை அடையும் பொழுது அவர்கள் வந்து ஜட கலங்கங்களிலிருந்து விடுபட்டு இருக்கின்றார்கள் என்று பொருள். சோ புலன்களின் தொல்லையற்ற நிலையை அடையும் பொழுது பகவானை அவர்களால் அறிய முடியும். நாம எல்லாரும் கூட இந்த புலன்களின் தொல்லையிலிருந்து நாம விடுபட்டா பகவானை தரிசிக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை பெறுகின்றோம். அதற்கு ஒரு குரு வழிநடத்துதலும் தேவை இல்லையா. ஸோ அதனாலதான் நீங்க எல்லாருமே ஷெல்டர் ஃபார்ம் சப்மிட் பண்ணிருக்கீங்க. இன்னும் யாராவது சப்மிட் பண்ணணும்னாலும் தயவு செஞ்சு சப்மிட் பண்ணுங்க. உங்களுடைய பிரயாணத்தை இந்த ஸ்பிரிச்சுவல் ஜர்னியை வந்து நல்முறையில் எடுத்து செல்லணும்னா ஒரு ஆச்சாரியாவுடைய அனுகிரகம் என்பது கண்டிப்பாக தேவை. இல்லையெனில் அர்த்தமற்ற தர்க்கங்கள், அவ்வாறு இல்லை என்றால் குவைட் ஆப்போசிட் இல்லையா, வெறுமனே வறண்ட தத்துவங்கள் விவாதங்கள் இதெல்லாம் தான் நடந்துட்டே இருக்கும். அவ்வாறு அந்த மாதிரி தர்க்கங்களால் அனைத்துமே நிலை குலைந்து அதாவது வீண் விவாதங்களால் என்ன நமக்கு மன சஞ்சலம் மட்டும்தான் வரும், வேற எதுவுமே வராது. உண்மையான ஞானத்தை நம்மளால எப்பொழுதும் பெற முடியாது. பகவான் நம் பார்வையிலிருந்தே மறைந்து விடுகின்றார். அப்படிப்பட்ட தர்க்கங்கள் செய்யக்கூடியவர்கள் முன்னாடி பகவான் எப்பொழுதுமே தோன்றுவது கிடையாது. இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில வந்து வேதங்களோட நம்ம என்னைக்குமே சேலஞ்சிங் பொசிஷனுக்கு போகக்கூடாது. நம்மளால ஒரு சிறு துரும்ப கூட நகர்த்தக்கூடிய அந்த அதாவது நமக்குன்னே இருக்கக்கூடிய அந்த சக்தி வந்து அவர்தான் கொடுக்கிறார் இல்லையா. ஆனா அந்த சக்தியற்ற நிலையில நம்மளால ஒரு துரும்பு எடுத்து வைக்க முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் உடல்நிலை குன்றி நம்ம வந்து நம்மளால வந்து பேலன்ஸ் பண்ணாம படுத்துட்டு இருக்கும் பொழுது ஒரே ஒரு போனை கூட எடுத்து நம்மளால அந்த பக்கம் வைக்க முடியாது. போனை ஹோல்டு பண்றது கூட நமக்கு முடியறது இல்லை இல்லையா. அப்படி சக்தியற்ற நிலையில படுத்துட்டு இருக்க நாம வந்து சக்தி எங்கிருந்து வருகின்றது என்பதை நாம என்னைக்காவது யோசிக்கிறோமா? கிடையாது. we have to think actually. அதற்கான மார்க்கத்தை நாம வந்து ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த புவி வாழ்க்கையில், இந்த மிருத்யு லோகத்தில், இந்த துக்காலயத்தில், அசாஸ்வதமான இந்த பிரபஞ்சத்தில், நாம நிரந்தரமற்ற இந்த பிரபஞ்சத்தில் ஜீவராசிகளாக ஜனித்திருக்கின்றோம். நாம இந்த பிரபஞ்சத்திற்கு வரணும்னு விருப்பப்பட்டதினால்தான் நித்திய பத்தர்களாக இருக்கக்கூடிய நாம் அதாவது அறியாமையிலே உழண்டு கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுத்திருக்கின்றோம். ஆனால் அதை நல்முறையில் நாம வந்து மடைமாற்றிக் கொண்டு பகவானின் பக்தி தொண்டில் நம்மளை நாம ஈடுபடுத்தி கொண்டால் எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசிகளால் நாம வந்து அவருடைய பாதங்களை நம்மளால சேர முடியும். இந்த ஓர் உண்மையை, ஓர் சத்தியத்தை நாம வேத சாஸ்திரங்களும் அதுதான் எடுத்துரைக்கின்றது. நாம் அதை வந்து பரிபாலிக்கணும்னு உறுதியாக, அதாவது ஒரு வைஷ்ணவனுடைய வைராக்கியம் வந்து ரொம்ப திடமானது. அவன் எடுத்த அந்த பக்தி பாதையிலிருந்து அவன் எப்பொழுதுமே வந்து அதாவது there will not be any deviation. எந்த ஒரு இதுலயுமே அவர் டீவியேட் ஆகவே மாட்டாங்க. they will be always on the track. அந்த நிலையில நாம எப்பொழுதுமே நிலைநிறுத்தி கொள்ளணும். நிரந்தரமற்ற ஜட படைப்புகளில் பகவானின் உன்னதமான செயல்களுக்கிடையில் அவரே பற்றி ஒரு மதிப்பீடு இங்கே வந்து தரப்பட்டுள்ளது இல்லையா. எக்ஸாம்பிள், அதாவது பூரணமானவர், அனாதியானவர், அந்தம், நிர்குணம், நித்தியம், அத்வைதம் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கின்றது இல்லையா. சோ அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாம் நாம இங்க பார்க்கின்றோம். சோ அவருக்கு நிகர் அவர் ஒருத்தர் தான். நம்ம வேற யாருமே நம்ம அங்க கம்பேரிசனே பண்ண முடியாது இல்லையா. பகவான் அவதார ரூபங்களை ஏற்கும் பொழுது ஒரு ஜட உடலை வந்து தரிக்கின்றார் இல்லையா, ஏற்று களங்கம் அடைகின்றார் என்று மாயாவாதிகள், அதாவது இம்பர்சனலிஸ்ட் வந்து வாக்குவாதம். அவர் ரூபமே மாயை என்று அவர்களுடைய வாதம். ஆக்சுவலி ரூபம் இங்கதான் நம்ம பார்த்திருக்கோம். அதாவது அத்வயம் என்பது ஒன்றுபட்டவர் அப்படிங்கிறது பொருள். ஆக்சுவலி ஒன்றாக இணைந்தவர் அப்படின்னா அவருடைய அதாவது
பரமாத்மா ரூபமும் அவருடைய உடலும் வந்து ஒன்றென்னது அப்படிங்கிற சிங்கிள் அத்வைதம் என்று சொல்லப்படுகின்றது. சோ இந்த ஸ்லோகத்துல இருந்தே நம்மளால ஈஸியா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இது வந்து அத்வைதம் என்றால் அவருடைய ரூபமும் அவரும் வேறு அல்ல அப்படிங்கறத வந்து நம்மளால அடிச்சு பேச முடியும் இல்லையா? பகவானின் நிலை அனைத்து சூழ்நிலைகளுமே தூயதும். சோ அவர் இந்த லோகத்திற்கு சம்பந்தப்பட்டவரே கிடையாது. 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், நிர்குணவாதி. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்திற்கு அவர் எங்கே சம்பந்தப்படுகின்றார்? அவரிடமிருந்து தோன்றியது மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் இல்லையா? அவரே இந்த பிரபஞ்சத்தை ரட்சித்துக் கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகளை எல்லாம் ரட்சித்துக் கொண்டிருக்கிறார். நாம் எல்லாருமே இந்த 3 குணங்களோட சம்பந்தப்பட்டிருக்கின்றோம். நாம கூட வந்து இந்த பக்தி பாதையில முன்னேறும் பொழுது அல்லது யோக நிலையில் முன்னேறும் பொழுது இல்லை வந்து ஞானத்திலிருந்து அபிவிருத்தி கொண்டு செய்து கொண்டு நம்ம பக்தியில முன்னேறணும்னா சமாதி நிலை, அந்த பிரம்ம நிலை, சுத்த சத்துவ நிலை அடையும் பொழுது பகவானை ஒத்த அந்த இயல்பை நாம பெறுகின்றோம். குவாலிட்டி இல்லையா? அதாவது நிர்குணத்தன்மையை நாம கூட அடையிறோம். அப்பொழுதுதான் அந்த பரம்பொருளை, அந்த குவாலிட்டிக்கு நாம செல்லும் பொழுது மட்டும்தான் பகவான் அந்த குவாலிட்டியோடு இருக்கும் பொழுது அவருடைய குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி நாம செல்லும் பொழுதுதான் அவரை தரிசனிக்க முடியும். அது வரைக்குமே நமக்கு இந்த புறக்கண்களால் அவரை காண முடியாது. ஒருவேளை நாம் அந்த நிலையை அடையும் பொழுது இது எல்லாமே இந்த புலன்களே வந்து திவ்யமானதாக தெய்வீகத்தன்மையை வந்து ஏற்கின்றது. சோ மாயாவாத தத்துவத்தின்படி ஆன்மீக ஆத்மா அஞ்ஞானத்தால் மூடப்படும் பொழுது அது ஜீவன் என்று அழைக்கப்படுகின்றது. ஆனால் அத்தகைய அஞ்ஞானத்திலிருந்து அது விடுபடும் பொழுது பரமசத்தியத்தின் அருவமான நிலையோடு அது கலந்து விடுகின்றது. இது மாயாவாதிகளுடைய பிலாசபி இல்லையா? அதாவது ஒருவே அந்த பிரம்ம நிலையை வரும்பொழுது அந்த ஜோதிமயமாக அவர்கள் வந்து இணைந்து விடுகிறார்கள் என்பது அவர்களுடைய கருத்து. ஏனென்றால் அவர்களுடைய புரிதல், அதாவது ஆய்ந்து அறியக்கூடிய அவர்களுடைய ரியலைசேஷன் வந்து அந்த லெவல்ல தான் இருக்கு அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது 3 விதமான அந்த பூர்ணத்தினுடைய உண்மையினுடைய 3 விதமான நிலைகளை நம்ம செகண்ட் சாப்டர்ல செகண்ட் ஸ்லோகத்துல படிச்சிருக்கோம் பகவத்கீதையில இல்லையா? அப்சல்யூட் ட்ரூத், அதாவது அப்சல்யூட் பிரம்மன், அதுக்கப்புறம் பரமாத்மா, அதுக்கப்புறம் பகவான் அப்படின்னு இந்த 3 நிலைகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையை உணர்ந்தவர்கள். ஆதி சங்கராச்சாரியார் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போனார் இல்லையா? நானே பிரம்மம். எஸ், இந்த ஆத்மா ஹையஸ்டா அடையிறது வந்து பிரம்ம நிலை தான். சோ அந்த பிரம்ம நிலையை வந்து நம்ம வந்து அந்த குவாலிட்டி அடையும் பொழுது பகவானை ஒத்த அவருக்கு இருக்கக்கூடிய இயல்பை வந்து நாம பெறுகிறோம். வெறுமனே அந்த இயல்பு மட்டும்தான். ஆனால் அவருடைய ரூபம், அதாவது குவான்டிட்டி இம்மெஷரபிள் இல்லையா? இன்கன்சீவபிள் அப்படின்னு சொல்றோம் நம்ம வந்து, அதாவது நம்மளோட அளவிட முடியாதவர் அப்படிங்கறத வந்து நாம பார்த்துட்டே வரோம். பகவத்கீதையிலையும் படிச்சுட்டே வரோம், பாகவதத்திலையும் இதுதான் பார்த்துட்டே வரோம். ஆனால் முழுமையும் பூர்ணமும் கொண்ட அறிவிற்கு நித்திய அடையாளமாக பகவான் விளக்குகிறார் என்று இங்கு கூறப்பட்டிருக்கின்றது இல்லையா? இதுவே அவரது தனி சிறப்பாகும். எல்லா ஜடக்கலங்கங்களிலிருந்து நிரந்தரமாக விடுதலை ஜீவராசிகளுக்கு அறியாமைக்கு கீழ்ப்படியக்கூடிய இயல்பான பண்பாக உள்ளது. எஸ், நம் எனி டைம் நம்ம வந்து இப்பதான் நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு தூரமா விலகி இருக்கிறோம்னாக்கா அந்த ஸ்திரத்தன்மையும் வந்து நம்ம கிட்ட டக்குன்னு வந்து இந்த மாயத்துல வந்து மிக்ஸ் ஆயிடுச்சுனாக்கா நாம இம்மீடியட்டா கலங்கப்பட்டு விடுகின்றோம் இல்லையா? இதுதான் திரிசங்கு சொர்க்கத்தை வந்து செய்த ராஜரிஷி பட்டம் பெற்ற விஸ்வாமித்திரர் கூட அதே மாதிரிதான் ஆனார் இல்லையா? எல்லாத்தையுமே தொடர்ந்து அவர் வந்து எத்தனையோ வருடங்கள் வந்து கடும் தவங்களை எல்லாம் புரிந்தார். ஆனால் மேனகையினுடைய அந்த இதனால வந்து கடைசியில வந்து சகுந்தலை என்னும் மகளையும் வந்து ஈன்றார். சோ அந்த ஒரு சக்தி வாய்ந்த இந்த புலன் வந்து சிறிய தவறால நம்ம பெரிய மேலிருந்து கீழே விழுறதுக்கான சான்சஸ் எப்பவுமே உண்டு. அதனால அத்தகைய ஒரு, அதாவது வீக்கான ஒரு இதுதான் நம்மளுடைய மனசு கூட. சோ ஜீவராசிகளும் அறியாமைக்கு கீழ்ப்படியக்கூடியவர்கள் தான் இல்லையா? நமக்கு சில சமயத்துல வந்து புரியாது. சோ அந்த நிலையில வந்து நாம வந்து அறியாமைக்கு வந்து கீழ்ப்படுகின்றோம். சோ தனித்தன்மையும் சாதாரண ஜீவராசிகளின் பகவான் வேறானவர் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர் நித்தியமான அந்த நிர்குணத்தன்மையை உடையவர். நமக்கு தான் இந்த பிளக்சுவேஷன்ஸே. சில சமயத்துல நம்ம எல்லாத்தையுமே வந்து விட்டுறணும்ன்ற அந்த மனப்பக்குவம் வந்துடும். சில சமயத்துல வந்து விட்டு கொடுக்க முடியாத பக்குவத்தையும் நாம அடைகின்றோம். சோ இருப்பதால், அதாவது வேதங்களால் வந்து வேறானவர் என்பதை காட்டுகின்றது. இந்த பாகவதத்திலேயே வந்து அவரும் நாம் வேறு என்பதை வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. என்றைக்குமே நாம் அவருக்கு சமமாகவோ அவருக்கு மேலாகவோ யாரையுமே வந்து நம்மளால ரெஃபர் பண்ணி பார்க்க முடியாது. இந்த உண்மையை நாம வந்து கண்டிப்பாக உணர்ந்த வேண்டும்.
பகவான் பூரண அறிவும் ஆனந்தமும் உடையவர். அதாவது சச்சிதானந்த அந்த நிலையை உடையவர். சச்சித் ஆனந்தம், அதாவது அந்த பேர ஆனந்தத்தை கொண்டவர். தனிப்பட்ட ஆத்மாக்களுக்கு களங்கம் அடையக்கூடிய தன்மை இருப்பதால் இத்தகைய பந்தப்பட்ட ஆத்மாக்களை ஒருபொழுதும் பகவானோடு ஒப்பிடக்கூடாது. முக்தி அடைந்த பின் ஜீவராசியால் பகவானின் இருப்பை போன்ற அதே தன்மையை ஒன்றுபட்டதாக ஆக முடியும் இல்லையா? குவாலிட்டி மட்டும்தான் ஒரு மாதிரியா இருக்க முடியுமே ஒழிய குவான்டிட்டியில நம்ம எப்பவுமே அவரோட கம்பாரிசனே பண்ண முடியாது. அளவிட முடியாதவர் அவர். ஆனால் இந்த ஜீவராசிக்கு களங்கம் அடையக்கூடிய உடன் பிறந்த இயல்பும் உண்டு. எந்த சமயத்திலுமே நம்ம கீழே தவறி விழக்கூடியவர்கள் தான். எஸ், நான் ஒரு நிலையை அடைஞ்சிட்டு இனிமே நான் கீழே வரமாட்டேன் என்ற இந்த நிலை யாருக்குமே கிடையாது. எந்த ரிஷி முனிக்குமே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது நாம எல்லாம் சாதாரண மக்கள். பக்குவம் அடைவது என்பது மிக மிக இம்பார்ட்டன்டான ஒரு செயல்பாடு. இந்நிலை ஒரு பொழுதும் பகவானுக்கு இருந்ததில்லை. இந்த வேறுபாடு தனிப்பட்ட ஜீவராசியை பகவானிலிருந்து வேறுபட்டதாக பிரித்து காட்டுகின்றது இல்லையா? வேதங்களில் சுத்தம் அபாவ வித்தம், அதாவது தனி ஆத்மா பாவங்களால் களங்கம் அடைகின்றான். பகவான் நிர்குணவாதி, அவர் எல்லாவற்றிற்குமே அப்பாற்பட்டவர் அப்படிங்கறத நாம படிச்சுக்கிட்டே வரோம். சோ பகவான் சக்தி வாய்ந்த சூரியனோடு ஒப்பிடுகின்றார். அவருடைய சூரிய சந்திரர்களும் நான் அப்படிங்கறத நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? சோ அப்படி ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சத்தையே பாத்தீங்கன்னாக்கா பிரகாசப்படுத்துகின்றான் இல்லையா? அதே மாதிரிதான் அவர் எல்லா இடங்களிலுமே வியாபித்திருக்கின்றார், தோன்றாத அருவமாக அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். எதனாலும் அது களங்கம் அடைவதே கிடையாது இல்லையா? தொற்றக்கூடிய எதனாலே நம்ம சூரியனை தொட முடியுமா? அக்னிக்கு இல்லையா வசம் தான் ஆயிடுவோம் நம்ம. அந்த அளவுக்கு பியூரிட்டிக்கு நம்ம எப்பவுமே அக்னியை தான் நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த கதிர்களில் இருந்து வரக்கூடியது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய இந்த பௌதீகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களையுமே தூய்மைப்படுத்துகின்றது. எஸ், நமக்கு எல்லாருக்குமே இந்த மழை காலம் கண்டினியூஸா வரும் பொழுது வியாதிகள் என்பது வந்துட்டே இருக்கும். அதே ஒரு நாள் சூரியன் முழு பிரகாசத்தோடு நம்ம இந்த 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 உலகத்துல அவர் பிரகாசிக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய அந்த தேவையற்றது எல்லாம் அவனே ட்ரை அந்த ஈர்த்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி சூரியனுக்கு உண்டு இல்லையா? சோ வித்தவுட் அந்த சன்லைட் இல்லாம நாம இந்த பிரபஞ்சத்துல ஒன்றுமே வாழவே முடியாது. சூரிய கதிர்களுடைய முக்கியத்துவத்தை நாம் இங்க புரிந்து கொள்கின்றோம். அதே போலதான் அந்த கதிர்களை போல எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கக்கூடிய நீக்கமறையில் இருந்திருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் இல்லாமல் நாம ஒரு அணுகுட இங்கு அசையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக பாவிகளான ஜீவராசிகள் பகவானோடு தொடர்பு கொள்வதால் களங்கத்திலிருந்து விடுபடுகின்றனர். எஸ், நாம செய்த கர்மங்கள் பாவ விளைவுகளால் தான் மீண்டும் மீண்டும் இங்கே பிறந்து கொண்டே இருக்கின்றோம். அதனால அத்தகைய பிறவி எடுத்த நாம் இந்த ஜட கலங்கங்களிலிருந்து நாம விடுதலை அடையணும்னா பகவானோட அந்த யோக நிலையை நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எதையும் பிரிக்க முடியும். தனிப்பட்ட ஆத்மாக்களின் செயல்களால் பாதிக்கப்படாதால் பகவான் அனைத்திலும் ஊடுருவிப்பதன். எஸ், அவர் நிர்குணமானவர். சோ எல்லா குணங்களுக்கும் 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவராயிருப்பதால் அவரால் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும். அதற்குள்ளே சென்று வரவும் முடியும். எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார் பகவான். நம்ம ஹிருதயங்களிலும் உட்கார்ந்திருக்கார் பரமாத்மா ஸ்வரூபமாக. நம்மளை சுத்தியும் தோன்றாத அருவ நிலையில் அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். பகவான் மட்டுமே இருக்கின்றார் என்றும் மற்ற அனைவருமே அவருடைய அதாவது அவர் அனைவருடைய இருப்புகளும் அவரையே சார்ந்துள்ளது என்று வேதங்கள் சொல்லப்பட்டது. அழகான வரிகள் இல்லையா? அதாவது இந்த சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவே சிருஷ்டி. இங்க இந்த பரமாத்மாவை தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது நம்மளால உணர முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார். தோன்றாத அருவ நிலையுமே ஜடமாகவும் சேத்தனமாகவும் இருப்பது அனைத்திலுமே நானின்றி இங்கு வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நாம வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ்ல இருந்து படிச்சுக்கிட்டே வரோம். நம்ம அனைவருடைய உயிர்வாழ் ஆற்றலும் அதாவது கான்சியஸ்னஸ் இல்லையா, நம்ம செயல்படுகின்றோம் இல்லையா, அந்த அந்த அதுலயும் பாத்தீங்கன்னா அவரே உற்பத்தி மூலமாக இருக்கின்றார். அதை செயல்படுத்தக்கூடியதற்கும் ஆத்ம ரூபமும் அவர்தான் அப்படிங்கிறது ஜீவாத்மாக்களில் இருக்கக்கூடிய ஜீவனும் நான் தான் என்று நம்ம 10வது விபூதி யோகத்துல படிச்சுட்டு வரணும் இல்லையா? அதே மாதிரிதான் அதை செய்ய சொல்லக்கூடியது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ளுக்குள்ள இருந்து வர்றது கூட நம்ம ஜீவனா இருக்கக்கூடிய அந்த சொரூபம் யாருடையது? பரமாத்மாவுடைய சொரூபம். மற்ற எல்லா வகையான உண்மைகளும் அவரே பூர்ண உண்மையாவார்.
அதாவது எல்லா உண்மைகளுக்குமே பூரண உண்மை அவரே அப்படிங்கிறதையும் வந்து நாம இந்த ஸ்லோகத்துல விளக்க உரை வந்து அழகான விளக்க உரைகள். பிரபுபாதா ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெயதான் நம்ம சொல்லணும். இவ்வளவு விளக்க உரைகள் அவர் கொடுக்கவில்லை என்றால் நம்மளால இதை இருக்கிறபடி நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. அவர் அனைவருடைய ஐஸ்வர்யங்களுக்கும் பிறப்பிடமாக இருப்பதால், எஸ் இல்லையா, பகவான் என்றால் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் புகழ், செல்வம், பலம், அதுக்கப்புறம் அழகு, அறிவு, துறவு, இத்தனை இந்த 6 வகையான ஐஸ்வர்யங்களை கொண்டவர் அவர், அந்த பரம்பொருள். சோ அதுல இருந்து நமக்கு ஏதோ ஒரு பகுதி தான், அதாவது ஒரு சிறு, அதாவது ஒரு பொறி மாதிரிதான் நம்மளுடைய செல்வங்களே நாம பெற்றிருக்கின்றது. அவ்வளவு ஐஸ்வர்யங்கள் வந்து பெற்றவர் அந்த பரம்புருஷர் இல்லையா. அவர் பௌதீக குணங்களால் பாதிக்கப்படாதவராக இருப்பின் அவர் நபராக இருப்பதால் பல சொந்த குணங்களை உடையவராக இருக்கிறார். அவருக்கே இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் அவர் ஒருத்தரால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அவருடைய அந்தரங்க சக்தியாக இருக்க அனைத்துமே அந்த இயல்புகளை பகவான் ஒருவரால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும், வேற யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. இதை வந்து பூத குணோ ஹரி, இந்தம் பூத குணோ ஹரி, பாகவதம் 1st canto 7th chapter 10th ஸ்லோகத்துல நாம ஆல்ரெடி படிச்சுட்டு வந்திருக்கோம் இல்லையா. இந்த கூற்றை நாம் முன்பே விவாதித்திருக்கின்றோம். இதை பற்றியான விளக்கத்தை வந்து பிரபுபாதர் அந்த ஸ்லோகத்துக்கு கீழே வந்து அழகாக கொடுத்திருக்கார். வேணும்னா ஒரு வாட்டி நீங்க எல்லாரும் அந்த ஸ்லோகத்துல போய் ரெஃபரன்ஸ் பண்ணிக்கணும். அவர் தெய்வீக குணங்கள் மிகவும் கவர்ச்சி வாய்ந்ததாக இருப்பதால் முக்தி பெற்ற ஆத்மாக்களும், அதாவது ஆத்மாராம என்றால் முக்தி அடைந்த ஆத்மாக்கள், அவற்றால் கவரப்படுகின்றனர், ஈர்க்கப்படுகின்றனர் இல்லையா. அவருடைய சௌந்தரியத்தை வந்து தண்டகாரியனத்தில் இருந்த ரிஷிமுனிகளால் எவ்வாறு ஈர்க்கப்பட்டாரோ அதே மாதிரிதான் அவருடைய ரூபம் வந்து அழகானது, அதனால வந்து ஈர்க்கப்படுகின்றோம் எல்லாருமே. சோ பகவான் சர்வ வல்லமை உடையவர் இல்லையா. எல்லாவற்றையுமே அவருடைய ஆற்றலே வந்து எல்லாவற்றிலுமே இருக்கின்றது. அவருக்கு நிகர் அவர் ஒருத்தர் தான். எனவே அனைத்தும் அவரது சர்வ வல்லமை பொருந்திய சக்திகளால் நிறைவேற்றப்படுவதால் சொந்தமாக அவரால் செய்யக்கூடிய வேண்டியது ஒன்றுமே கிடையாது. அதனால்தான் பார்க்கடலிலும் அவர் பள்ளி கொண்டிருக்கின்றார், எல்லா ஜீவராசிகளையுமே இயக்கி கொண்டிருக்கின்றார். அதாவது செயலற்ற தன்மையில் செயலும் செயல் புரியக்கூடிய தன்மையில் செயலற்றதும் வந்து நாம் இந்த மாதிரி விளக்கத்துலதான் பார்க்க முடியும் இல்லையா. அங்கே பார்க்கடல்ல படுத்துன்னு இருக்கார், அது செயலற்ற தன்மை இருந்தாலுமே எல்லா ஜீவராசிகளிலுமே அவர் இயக்கி கொண்டிருக்கின்றார். இது செயலற்ற தன்மையில் செயல்படுவதை வந்து நாம வந்து அழகாக பார்க்கின்றோம். சோ வேறு வேத மந்திரங்களால் இது உறுதி செய்யப்படுகின்றது. பரஸ்ய சக்தி விவிதைக சுரியதே ஸ்வாபாவிக ஞான பலக்கிரியாக ச, அதாவது ஜட புலன்களால் அவரது ஆன்மீக உருவத்தை அனுபவிக்க முடியாது இல்லையா. அவர் ஜடமாக இருந்தால் நம்மள மாதிரி வயசான பிறகு அந்த தோற்றத்தை நாம வந்து பார்த்திருக்கணும் இல்லையா. அவர் கிருஷ்ண அவதாரமாக எடுத்து வந்த பொழுது அவர் இந்த லோகத்தை விட்டு செல்லும் பொழுது அவருக்கு 125 ஆண்டுகள் என்று சொல்லப்படுகின்றது. சோ அப்பயும் அவர் வந்து 25 years இருக்கக்கூடிய அதே எவ்வரத்துலதான் இருந்தார் அப்படிங்கறதுதான் சாஸ்திரங்களுடைய விளக்க உரைகள் எல்லாம் நம்ம படிச்சுட்டே வரோம். சோ அவருக்கு வயோதிகம் என்பது கிடையாது. பிரம்மரை பாத்தீங்கன்னா நீங்க அவருக்கு வந்து வயோதிக தன்மையை வழங்கியிருப்போம் இல்லையா. ஆனா அவருக்கு வயோதிகம் கிடையாது. சோ பக்தி ஏனென்றால் அவர் இந்த பிரபஞ்சத்திற்கு உடைய நமக்கு எல்லாமே அந்த இயல்புகள் தான். இந்த உடல் வந்து பௌதீக பண்புகளால் ஆனது, அவரது வந்து ஆன்மீகம் என்பது நாம புரிந்து கொள்ளணும். இஸ் a spiritual body, as a spiritual body, நமக்கு எல்லாமே மெட்டீரியல் பாடி அப்படிங்கிறத வந்து நாம இந்த கம்பேரிசன்லயே நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தி தொண்டால் புலன்களை தூய்மைப்படுத்த பிறகே அவரை காண முடியும். அதாவது யார் வேணும்னாலும் பகவானை பார்த்துட்டானா விக்கிரகத்தை தான் நம்ம பாக்குறோம். ஆனா உண்மையான ரூபத்தை, அந்த விக்கிரக ரூபத்தை நாம பார்க்கணும்னா பௌதீக கலங்கங்களிலிருந்து நாம விடுபட்டா மட்டும்தான் நம்மளால தூய தன்மையை அடையும் பொழுதுதான், அதாவது அமலம் என்னும் அந்த தன்மையை நாம் அடையும் பொழுதுதான் பகவானை சேவிக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை நாம பெற முடியும். எம் ஏ வைஷ புருணேதே தேன லப்யக, அதாவது இதனால் பல விஷயங்களில் பகவானுக்கும் ஜீவராசிகளுக்கு இடையே அடிப்படையான வேறுபாடுகள் உண்டு இல்லையா. நமக்கும் பகவானுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அளவில் வந்து அவரோட நம்ம கம்பேரிசன் செய்ய முடியாது. குணத்தால நாம் எல்லாருமே கட்டுப்பட்டவர்கள், அவர் நிர்குணவாதி அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த மாதிரியான விளக்கங்களை நாம வந்து வேறுபட்டவர்கள் என்பதையும் நாம வந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். வேதங்கள் பறைசாற்றுவது போல ஒருவரை பகவானோடு ஒப்பிட முடியாது. நாம் யாரையுமே வந்து பகவானை ஒப்பிட்டு பேச முடியாது. அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். ஏகம் ஏவாத் வீதியம் பிரம்ம வைதயாத்
பயம் பயம் பவதி. அதாவது பகவானோடு போட்டியிடக்கூடியவர் ஒருவருமே. கம்பேரிசனே இல்லாதப்போ நம்ம எப்படி அவரோடு போட்டியிட முடியும்? ஆனால் நாத்திகவாதிகள் தான் எப்பவுமே போட்டியிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய விஷன் எல்லாமே இந்த உடல் கொண்ட அடையாளம். சோ அதே நானே எல்லாவற்றிற்குமே வந்து சுகிப்பவன், நானே எல்லாமே நான் தான் உரிமையாளர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நாத்திகத்தன்மை உடையவர்களுக்கு வரும் இல்லையா? அவங்கதான் எப்பவுமே கடவுளோட வந்து கம்பேரிசன், அவரை விட நான் தான் கிரேட், நான் தான் செய்தேன் அப்படிங்கிற அந்த இதெல்லாமே வந்து வரக்கூடிய தன்மை நாத்திகவாதிகளுக்கு வரும். சோ ஆனால் அவர்களுக்கு உண்மையிலே பகவானை பற்றி எதுவுமே தெரியாது. அவர்களுக்கு யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். சோ மேலும் பிற ஜீவராசிகளுக்கு கூட அஞ்ச வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. when he is the highest authority, அவர் எதற்கு யாரை பார்த்தும் அவர் பயப்பட வேண்டும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பக்தரா இருக்கக்கூடிய நம்மளே ஒரு பக்குவ நிலை அடைந்த பிறகு எதை பார்த்தும் நாம பயப்பட மாட்டோம் இல்லையா? கேவலம் நாம ஒரு ஜீவராசியாக பிறந்த நாம், எந்தவித ஆற்றலும் சுயமாக நம்மளால செய்ய முடியாத தன்மை உடைய நாம், அனைத்தையுமே அவர்தான் நம்மளை இயக்கி கொண்டிருக்கின்றார் என்று உணர்ந்த நாம், நாமளே இவ்வளவு நினைக்கும் பொழுது, அதாவது நாம யாருக்குமே வந்து பயப்படாத பொழுது, எல்லாமல்ல இறைவன் வந்து யாரை பார்த்து அவர் பயப்பட வேண்டும்? அத்தகைய அவசியமும் அவருக்கு இல்லை இல்லையா? அவருக்கு சமமானவர் ஒருவரும் இல்லை. மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் அவரே வேறாக, அதாவது ஆணி வேர், அதாவது ஒரு செடி இருக்குன்னா அதற்கு இருக்கக்கூடிய வேர், நம்ம எல்லாருமே ஒரு அவரிடமிருந்து தோன்றியவர்கள் இல்லையா? நமக்கு மூல ஆதாரமாக இருப்பவர் அந்த பரம்பொருள் தான். அவரிலிருந்து தான் நாம் எல்லாருமே தோன்றி இருக்கிறோம். அடிப்படையான நமக்கு பேஸ் வந்து அவரிடமிருந்து தான் வந்திருக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் அவரே வேறாக இருந்தாலும் அவருக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் இடையே அடிப்படை வித்தியாசங்கள் உண்டு. எஸ், நாம என்னைக்குமே அவரோட கம்பேரிசன் செய்யவே முடியாது. அதாவது இயல்புகளாலும் சரி, அவருடைய ஐஸ்வர்யங்களாலும் சரி, அவருடைய ஆற்றல்களாலும் சரி, அவர் நம்மிலிருந்து வேறுபட்டவர். நாம் எல்லாரும் பௌதீக பண்புகளாலான இந்த எந்திரத்தை தான் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி அவருக்கு வந்து கர்ம விளைவுகள் கிடையாது. அவர் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். நாம கூட இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சென்றால்தான் அந்த இருமைகள் இரண்டும் வந்து, அதாவது பாவ புண்ணியம் இரண்டுமே நமக்கு வந்து அக்கௌண்ட் பேலன்ஸ் 0 ஆனாதான் நம்ம வந்து நிர்குண நிலையை அடைந்திருக்கின்றோம் என்று பொருள். அப்போ நம்ம வந்து பகவானை ஒத்த அந்த இயல்பை மட்டும்தான், குவாலிட்டி மட்டும்தான் நம்ம பெற்றிருக்கின்றோம். ஹையஸ்டா நம்ம எவ்வளவு அச்சீவ் பண்ண முடியும்னா 78% அச்சீவ் பண்ண முடியும். இதெல்லாம் ரிஷி முனிகள் வந்து அந்த நிலையை அடையும் பொழுது அவர்களுடைய நிலை அவ்வளவுதான். சோ இல்லையெனில் அவரை உள்ளவாறு முழுமையாக யாராலும் அறிய முடியாது. நான் அயம் விதந்தி தத்வேன. தத்துவம் என்றால் அதாவது உண்மை என்று சொல்வது இல்லையா? அவரை முழுமையாக அறியவது என்பது முடியவே முடியாது. எனும் முந்தைய பதத்தின் கூற்றுக்கு, அதாவது போன இதுல கூட வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா சிவன் கூட ஓரளவுக்கு தான் பகவானை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி அங்கே பிரம்மர் வந்து எடுத்துரைக்கின்றார் இல்லையா? போன ஸ்லோகத்துல அததான் இங்க மீண்டும் ரெஃபரன்ஸா கொடுக்கிறாரு. ஆனால் ஓரளவுக்கு அவரை அறிந்து கொள்வதற்குரிய தகுதி முறை இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. எஸ், ஓரளவுக்கு தான் நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியும். அதை அடையறதுக்கே நம்ம நிறைய ஸ்ரத்தையோட நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும். களப்பற்ற பகவத் பக்தர்களால், அதாவது பிரசாந்தர்கள், அதாவது அனன்ய பக்தியை செலுத்துபவர்கள் மட்டுமே அவரை இன்னும் அதிகமாக அறிய முடியும். அதாவது அவரை இன்னும் நார்மலான ஒரு பக்தனை விட அதிகமாக அறியக்கூடிய அந்த தகுதி வந்து யாருக்கு கிடைக்கின்றது? கோபகோபிஸ் எக்ஸாம்பிள் இல்லையா? அவர்களாலதான் பகவானை வந்து புரிந்து கொள்ள முடியும். காரணம் என்னவெனில், பகவானுக்கு அடிபணிந்து அவரது தொண்டர்களாக இருப்பதை தவிர வேறு தேவைகள் பக்தர்களுக்கு கிடையாது என்பதை உணர்ந்தவர்கள். அவர்கள் அத்தகைய செயல்கள் மட்டுமே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் மனோ தத்துவவாதிகள், யோகிகள் மற்றும் பலநோக்கு கருமிகள், கர்மகாண்டா ஆகியோரை போன்ற அனைவரும் அடிப்படையில் சில தேவைகள் உள்ளன. இதனால் அவர்களை சாந்தப்படுத்த முடியாது இல்லையா? ஏதோ ஒரு நமக்கு தேவை, சித்திகளை அடையணும்னு சொல்லிட்டு யோகிகள் வந்து நினைப்பார், மிஸ்டிக் யோகிஸ் இல்லையா? அதே மாதிரி வந்து கர்மகாண்டாமோடு பலநோக்கு செயல்கள் புரிபவர்கள் தனக்கு ஐஸ்வர்யங்கள் வேணும்ன்றதுக்காக வந்து பகவான் கிட்ட சேவை புரியறது. இதெல்லாமே எதிர்பார்ப்புகள் தான் அவங்களுக்கு. சோ ஆனால் யோகிகள் சில சிந்தனை எதிர்பார்க்கின்றனர். மனோதத்துவவாதிகள் பசுவின் இருப்பில் 2 கலந்து விட வேண்டும் என்று விரும்புகின்றனர். பசுவின் இருப்பில், மனோதத்துவவாதி பசுவின் இருப்பில், இது என்ன மீனிங் என்றது வந்து நாளைக்கு இங்கிலீஷ் ரெஃபரன்ஸ்ல பார்த்து வேணா சொல்லலாம். ஏனென்றால் இந்த வார்த்தையினுடைய சம்திங் மிஸ்டேக் கூட இருக்கலாம். எப்படிப்பட்ட இது வந்து ஒரு மீனிங் கொடுக்கக்கூடிய சென்டென்ஸ் கிடையாது, செக் பண்ணலாம். ஏதோ ஒரு வகையில்
புலன் திருப்திக்குரிய ஒரு தேவை இருக்கும் வரை சாந்தி அடைவதற்கு வாய்ப்பே கிடையாது இல்லையா? நமக்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற வரைக்கும், ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கிற வரைக்கும் நமக்கு நாம மோட்சம் அடைந்த ஆத்மாக்களே கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலிருந்து பௌதீக கலங்கங்களிலிருந்து நாம கண்டிப்பா முக்தி பெறணும். அப்பொழுதுதான் நம்ம பகவானோட குவாலிட்டி, ஒத்த குவாலிட்டி நமக்கு வரும். நெக்ஸ்ட் தேவையற்ற வரட்டு கற்பனைகளை, விவாதங்களை, விஷயம் முழுவதுமே நிலை குலைத்து விடுகின்றது இல்லையா? இதனால் நம்முடைய புரிந்துணர்வு, அழகான வார்த்தை இந்த, நம்ம புரிந்து உணர்வது என்பது மிக முக்கியமான வருது. உணர்தல், புரிதல் அப்படின்னு நான் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு சொல்லினே வருவேன். அந்த புரிந்து உணர்தல் என்பது நமக்கு மிக முக்கியமான ஒரு குவாலிட்டி, ஒவ்வொரு உயிர் வாழிக்கும் தேவையானது. பகவான் இன்னும் தூரமாக விலகி சென்று விடுகின்றார் இல்லையா? சோ கலங்கப்பட்டவர்களிடத்தை எப்பொழுதுமே பகவான் கிட்ட இருக்கிறது கிடையாது. ஆனால் கலங்கமற்ற பக்தி செலுத்துவரிடத்தில் அவர் பக்கத்திலேயே தான் இருப்பார் எப்பொழுதுமே. சோ இதனால் ஆனால் வரட்டு கற்பனையாளர்கள் தவ கொள்கைகளை பின்பற்றி வருவதால் பகவானுடைய அருவ அம்சத்தை பற்றிய அறிவை அவர்களால் ஓரளவு பெற முடியும். ஓரளவுக்கு தான் அவங்களால சொல்ல முடியும். எல்லாம் அந்த பகவான் செயல்பா அப்படின்னு அது உண்மையா புரிந்திருக்க மாட்டோம். ஆனால் எஸ், அவர் எல்லா இடத்துலயும் இருக்கார் அப்படின்னு பேசிக்கா நினைக்கக்கூடிய அந்த தன்மை. ஆனால் கோவிந்தன் என்னும் ரூபத்தில் உள்ள அவரது முடிவான தோற்றத்தை அவர்கள் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏனெனில் அமலாத்மனர்கள், அதாவது பியூரஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பியூரிட்டியா இருக்கவங்க, அமலம் என்றாலே தூய்மை என்று பொருள். சோ அதாவது பாவங்களிலிருந்து விடுதலை பெற்றவர்கள் தான் தூய்மையானவர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட பாவ செயல்களை மீண்டும் செய்யாமல் தங்களை அந்த நல்பாதையில் அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். பகவானிடம் தூய பக்தி தொண்டை ஏற்க முடியும். யார் பியூர் டிவோஷனல் சர்வீஸ் செய்வதற்கு எலிஜிபிள்னாக்கா, அதாவது அமலாத்மனர்கள், அதாவது ஆத்ம சுத்தியை அடைந்தவர்கள், தன்னுணர்வில் நிலை பெற்றவர்கள், இப்படிப்பட்டவர்களால் மட்டும்தான் தூய்மையான பக்தி சேவையை செய்ய முடியும். இது பகவத்கீதையில 7.28ல உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏஷானாம் த்வத்கதம் பாபம் ஜனனாம் புண்ணிய கர்மானாம் தேத்வத் மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடாவிரதக. அதாவது நாம மேல சொன்ன இந்த எல்லா விளக்க உரைகளுமே இந்த ஒரு ஸ்லோகத்திற்கு சமம். ஆக்சுவலி எஸ், நாம் ஜட கலங்கங்களிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும், மோகத்திலிருந்து வெளிப்பட்டிருக்க வேண்டும், நம்மளுடைய இந்த சுயபுலன் திருப்தியிலிருந்து நம்ம வெளிப்பட்டிருக்க வேண்டும். எல்லாவற்றையுமே துறந்து வெறுமனே தூய பக்தி சேவை செய்வதற்கு அப்பொழுதுதான் நம்ம எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஸ்லோகம், சின்ன ஸ்லோகம். இன்னும் ஒரு ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. 42. ஆத்யோ அவதார புருஷ பரஸ்ய காலஹ ஸ்வபாவஹ சத் அசன் மனஸ்ச திரவ்யம் விகாரோ குண இந்திரியாணி விராட் ஸ்வராட் ஸ்தானுஹு சரிஷ்ணு பூம்னஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஆத்யோ வதரா புருஷ பரஸ்ய கால ஸ்வபாவ சத் அசன் மனச திரவியம் விகாரோ குண இந்திரியாணி விராட் ஸ்வராட் ஸ்தாஸ்னு சரிஷ்ணு பூம்னக. ஆத்ய முதல், அவதாரம் புருஷ காரணார்வ சாயி விஷ்ணு, பரஸ்ய பகவானின், காலம் ஸ்வபாவ வெளி, சத் விளைவு, அசத் காரணம் மனம், ச தவிரவும், திரவியம் மூலப்பொருட்கள், விகார ஜட அகங்காரம், குணா இயற்கை குணங்கள், இந்திரியாணி புலன்கள், விராட் மொத்தமான முழு உடல், ஸ்வராட் கர்ப்போதக சாயி விஷ்ணு, ஸ்தாஸ்னு அசைவற்ற, சரிஷ்ணு அசையக்கூடிய, பூம்னா பரம புருஷரின். மொழிபெயர்ப்பு. பரமபுருஷரின் முதல் அவதாரம் காரணார்ணவ சாயி விஷ்ணு ஆவார். நித்திய காலம், விண்வெளி, காரண விளைவுகள், மனம், மூலப்பொருட்கள், ஜட அகங்காரம், இயற்கை குணங்கள், புலன்கள், பகவானின் விஸ்வரூபம், கர்ப்போதக சுவாமி விஷ்ணு மற்றும் அசைவன அசையாதன எனும் பிரிவுகளில் உள்ள ஜீவராசிகள் ஆகிய அனைத்திற்கும் அவரே எஜமானராவர். பொருளுரை. ஜட படைப்பு நிரந்தரமற்றது என்பது இங்கு ஏற்கனவே பன்முறை விவாதிக்கப்பட்டுள்ளது. இது சர்வ வல்லமை பொருந்திய பகவானுடைய ஜடசக்தியின் ஒரு தற்காலிகமான தோற்றமாகும். பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு அன்பான உறவு முறையில்
பகவானோடு உறவாட விருப்பமில்லை. இதனால் இத்தகைய ஆன்மாக்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குவதற்காக இந்த ஜட தோற்றம் தேவையாக உள்ளது. இத்தகைய விருப்பமற்ற பந்தப்பட்ட ஆத்மாக்கள் முக்தியடைந்த வாழ்வினில் நுழைய அனுமதிக்கப்படுவதில்லை. தொண்டு செய்ய அவர்களுக்கு விருப்பம் இல்லாததே இதற்கு காரணமாகும். ஜீவராசிகள் அவர்களுடைய உண்மை நிலையை பகவானுடைய நித்திய தொண்டர்களாவர். ஆனால் அவர்களில் சிலர் தங்களுடைய சுதந்திரத்தை மாதாஜி கொஞ்சம் மறைச்சிருக்கு, தெரியல. ரைட் சைடு பாருங்க. ரைட் சைடு கொஞ்சம் லைட்டா மூடி இருக்கு மாதாஜி. இல்ல, துஷ்பிரயோகம் செய்வதால் இப்ப வந்துருச்சு. துஷ்பிரயோகம் செய்வதால் தொண்டு செய்ய விரும்புவதில்லை. எனவே மாயை என்று அழைக்கப்படும் ஜட இயற்கையை அவர்கள் அனுபவிப்பதற்கு அனுமதிக்கப்படுகின்றனர். மாயையின் பிடிக்குள் சிக்கிக் கொண்டுள்ள ஜீவராசிகள் உண்மையான அனுபவிப்பாளர்கள் இல்லை என்றாலும் மாயையினால் கவரப்பட்டதன் காரணத்தால் தங்களை அனுபவிப்பாளர்கள் என்று எண்ணிக்கொள்கின்றனர். இத்தகைய ஜீவராசிகள் ஜட இயற்கையை அடக்கியாலும் அவர்களுக்கு நெறிகெட்ட மனோநிலையை திருத்திக் கொள்வதற்காக அவ்வப்போது அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. இவர்களுக்கும் பரமபுருஷரான கிருஷ்ணருக்கும் உள்ள நித்திய உறவை பற்றி வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. சர்வை எனவே தற்காலிகமான பௌதீக சிருஷ்டி பகவானுடைய ஜடசக்தியின் ஒரு சித்தரிப்பாகும். நீதிபதி ஒருவர் விவகாரங்களில் தற்காலிகமாக நிர்வகிப்பதற்கு அரசாங்கத்தின் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவரே அனைத்தையும் நிர்வகிப்பதற்காக பரமபுருஷர் காரணார்ணவ சாயி விஷ்ணுவாக அவதரிக்கிறார். இந்த காரணோதக சாயி விஷ்ணு அவருடைய ஜடசக்தியின் ஐஷத மீது பார்வையை செலுத்துவதன் மூலம் ஜட சிருஷ்டியை தோற்றுவிக்கிறார். இந்த ஸ்ரீமத் பாகவத்தின் முதல் புத்தகத்தில் ஜக்ருஹே பௌருஷம் ரூபம் என்ற பதத்தின் விளக்கத்தை நாம் முன்பே ஓரளவிற்கு விவாதித்திருக்கிறோம். ஜட சிருஷ்டியினுடைய மாயையான நாடகத்தின் ஆயுள் ஒரு கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு கல்பத்திலும் சிருஷ்டி நிகழ்வதை பற்றி நாம் முன்பே பேசியிருக்கிறோம். அவரது அவதாரத்தாலும் செயல்களாலும் படைப்பிற்கு தேவையான மொத்த பொருட்களான காலம், விண்வெளி, காரணம், விளைவு, மனம், ஸ்தூல மற்றும் சூட்சுமமான மூலப்பொருட்களும் அவற்றின் இயற்கை குணங்களாகிய ஸ்தவ, ரஜோ, தமோ குணங்களின் சேர்க்கையாகவே தோற்றுவிக்கப்படுகின்றன. அதன் பின் புலன்களும் அவற்றிற்குரிய உற்பத்தி ஸ்தானமும் படைக்கப்பட்டன. பின் இரண்டாவது அவதாரமான கர்போதக சாமி விஷ்ணுவின் பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரூபம் தோற்றுவிக்கப்பட்டது. மேலும் இரண்டாவது அவதாரத்திலிருந்து வெளி வருபவையான அசைவன, அசையாதன என்னும் பிரிவுகளை சேர்ந்த அனைத்து ஜீவராசிகளும் தோற்றுவிக்கப்படுகின்றன. முடிவாக சிருஷ்டியும் சிருஷ்டிக்குரிய இந்த மூலப்பொருட்களும் பரமபுருஷரிடம் உள்ளூர மறைந்துள்ள தோற்றங்களாகும். பரம ஜீவனின் கட்டுப்பாட்டிலிருந்து எதுவும் சுதந்திரமானதல்ல. காரணார்ணவ சாயி விஷ்ணு என்று அழைக்கப்படும் படைப்பிலுள்ள இந்த முதல் அவதாரம் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரின் விரிவங்கம் ஆவார். கீழே பாருங்க மாதாஜி, லெஃப்ட் சைட்ல. இது பின்வருமாறு கிருஷ்ணனின் விரிவங்கமாவார். இது பின்வருமாறு பிரம்ம சம்ஹிதத்தில் 5:48 விவரிக்கப்பட்டுள்ளது. அசேக நிஸ்வசித காலம் அதாவப்ளய ஜீவந்தி லோம விலஜா ஜகத் அண்ட விஷ்ணுர் மகான் சாஹிஹ யஷ்ய கலா விசேஷோ கோவிந்தம் ஆதிபுருஷம் தம்ஹம் பஜாமி. எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள் அனைத்தும் மகாவிஷ்ணுவின் அல்லது கார்ணோதயா விஷ்ணுவின் ஒரு மூச்சு காலம் மட்டுமே பராமரிக்கப்படுகின்றன. ஒரு சுவாசத்துக்கு மட்டும், அந்த டியூரேஷன் மட்டும்தான். அப்படின்னா எவ்வளவு நீளமான சுவாசம் என்பதை நாம் இதுல இருந்து புரிந்து கொள்ளணும் இல்லையா? இவர் முழுமுதற் கடவுளான கோவிந்தனின் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு விரிவங்கமே ஆவார். அதாவது கிருஷ்ணருடைய விரிவங்கம், அதாவது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா?
சோ பலராம்ல இருந்து சங்கர்ஷ்ணர் அனிருத்தர் பிரத்யும்னன் இதெல்லாமே படிச்சவங்க. 2ஆம் சங்கர்ஷ்ணரில் இருந்துதான் இந்த கார்ணோத கஷாய் விஷ்ணுனுடைய அதாவது முதல் புருஷாவதாருடைய விரிவங்கமே ஏற்படுகின்றது. சோ இதோட இந்த ஸ்லோகம் வந்து நிறைவடைகின்றது. நாம இப்ப இதன் விளக்க உரையை பார்க்கலாம். ஆத்யோ அவதார புருஷ பரஸ்ய கால ஸ்வபாவ சத் அசன் மனசக திரவியம் விகாரோ குண இந்திரியாணி விராட் ஸ்வராட் ஸ்தானுசு சதாஸ்னு ஸ்ருணு பூன்மக. அதாவது ஆத்ய என்றால் முதல், அவதாரம் என்றால் அவதாரம், புருஷ என்றால் முதல் புருஷ அவதாரம் ஆகிய கார்ணோத கஷாயி விஷ்ணுவாய் வந்து இங்கு ரெஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க. பரஷ்ய பகவானின், பரா என்றாலே நித்தியமானவர், அவரை வந்து குறிக்கின்றது. காலா என்றால் காலம், காலத்தினுடைய சொரூபமும் அவர்தான். ஸ்வபாவக அதாவது வெளிப்பாடு, வெளி. சத் விளைவு, அசத் காரணம், அதாவது ஒரு செயலுக்கான காரணம் மற்றும் விளைவுகள், அதை பற்றி சொல்றது. மனம், தவிரவும். திரவியம் என்றால் மூலப்பொருட்கள், அதாவது ரா மெட்டீரியல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. எதையாவது ஒண்ணு படைக்கணும்னா அதுக்கு பேசிக் ரா மெட்டீரியல்ஸ். இப்போ உணவு செய்யணும்னா அரிசி வேணும், பருப்பு வேணும், காய்கறி வேண்டும், நீர் வேண்டும், நெருப்பு வேண்டும், இது எல்லாமே மூலப்பொருட்கள் இல்லையா. அதே மாதிரிதான் இங்க படைக்கிறதுக்கும் வந்து மூலப்பொருட்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்திரியாணி புலன்கள், விராட் மொத்தமான முழு உடல், ஸ்வராட் கர்ப்போத கஷாயி விஷ்ணு இல்லையா. அவருடைய நாவிலிருந்து 14 லோகங்கள் எல்லாமே பிரம்மர் எல்லாம் படைக்கப்படுகிறது. சதாஸ்னு அசைவற்ற, ஷரிஷ்ணு அசையக்கூடிய, அதாவது அசைவன மற்றும் அசையாதவை, பூம்னக அதாவது பரமபுருஷரின். சோ பரமபுருஷரின் முதல் அவதாரம் வந்து கார்ணோத கஷாய விஷ்ணு ஆவார் இல்லையா. நித்திய காலம், விண்வெளி, காரண விளைவுகள் மற்றும் மனம், மூல பொருட்கள், ஜட அகங்காரம், இயற்கை குணங்கள், புலன்கள், பகவானின் விஸ்வரூபம், கர்ப்போத கஷாய் விஷ்ணு மற்றும் அசைவன அசையாதன பிரிவில் உள்ள ஜீவராசிகளாக அனைத்திற்கும் அவரே எஜமானர். அப்படின்னா கார்ணோத கஷாயி அவருடைய அந்த புருஷ அவதாரத்தினுடைய அவர்தான் ஓனர்ஷிப் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல வந்து அழகாக விளக்கப்பட்டிருக்கின்றது. ஜட படைப்பு நிரந்தரமற்றது இல்லையா, மாற்றத்திற்கு உட்பட்டது தான் இந்த ஜட படைப்பு. எங்கேயாவது ஒரு இடத்துல அழிவு நடந்து கொண்டே இருக்கும், ஆக்கமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இதுவும் நித்தியமான படைப்பு தான். ஏனென்றால் அழிவு வரும்போது, பிரளயம் வரும்போது எல்லாம் பகவானுக்குள்ளேயே போய் தங்கும் பொழுது, மீண்டும் படைக்கும் பொழுது வந்து அனைத்தையுமே வந்து பகவான் வந்து வெளியே அனுப்பிடுறார். சோ அதனால வந்து நித்தியமான தன்மை தான். ஆனால் அதனுடைய மாற்றத்திற்கு உட்பட்டது எப்பொழுதுமே. there will be always changes. அதை ஒண்ணு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது சர்வ வல்லமை பொருந்திய பகவானுடைய ஜடசக்தியின் ஒரு தற்காலிகமான தோற்றமாகும். அதாவது இந்த தோற்றத்துல எப்பொழுதுமே மாற்றம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பகவத்கீதையில நம்ம 5 விதமான இதுதான் படிக்கிறோம் இல்லையா. ஈஸ்வர, ஜீவன், அதுக்கப்புறம் வந்து பிரகிருதி, கால மற்றும் கர்ம. இதுல கர்ம மட்டும்தான் வந்து நித்தியமற்ற தன்மை. எப்பொழுதுமே வந்து நாம எதை செய்து கொண்டிருக்கின்றோமோ அதற்கேற்றவாறு நம்மளுடைய பலன்கள் வந்து மாறிண்டே இருக்கும். நாம பிறவி எடுக்கிறோமா இல்லையா என்பது அந்த கர்ம பலன் மீது நமக்கு நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆனால் இங்க இருக்கக்கூடியதா எல்லாம் ஜீவா எப்பொழுதுமே நித்தியமானவன். புருஷ் அதாவது ஈஸ்வரா நம்மளை கட்டுப்படுத்துபவர், அவரும் நித்தியமானவர். பிரகிருதி அதை படைத்தவரும் வந்து, அதாவது ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகத்தை படைத்தவர் அந்த பரம்பொருள். இந்த இரண்டுமே வந்து நித்தியமானது. அதே மாதிரி காலம் என்பதும் வந்து நித்தியமானது. காலத்தை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது இல்லையா. அத காலத்தினுடைய அதிபதியும் அவரே தான். சோ இந்த 4மே நித்தியமானது. ஆனால் ஒன்றே ஒன்று கர்மம் மட்டும்தான் நித்தியமற்றது என்பதை நாம புரிந்து கொள்ள முடியும். இங்க நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து நிரந்தரமற்றது. ஏனென்றால் நம்மளுடைய விசிட்டே வந்து நிரந்தரமற்றது. இந்த துக்காலை அசாஸ்வதமான நிலை கொண்ட இந்த பிரகிருதி வந்து பாத்தீங்கன்னாக்க பகவானுடைய படைப்பில் ஒரு அங்கம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் படைக்கின்றார், மீண்டும் மீண்டும் அதை அழிக்கின்றார். அப்படின்னா அழிவுதல்னாக்கா அது வந்து ஃபுல்லா வந்து எடுத்துறது கிடையாது. அவருக்குள்ளேயே சென்று அதை அடங்கி மீண்டும் படைக்கும் பொழுது அது வெளியில வரும். அதனால வந்து நிரந்தரமற்ற தன்மைதான் அது ஏற்குமே ஒழிய, அதாவது நம்ம புவி வாழ்க்கையில வந்து அந்த காலத்திற்கேற்றவாறு இங்க செயல்பாடுகள் வந்து மாற்றத்திற்கு உட்பட்டிருக்குமே ஒழிய முழுமையான அழிவு என்பது கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ ஜடசக்தியின் ஒரு தற்காலிகமான தோற்றமாகும். பந்தப்பட்ட ஆத்மாக்களும் அன்பான உறவு முறையில் பகவானோடு உறவாட விருப்பம் இல்லை. நமக்கு அந்த மாதிரி எடுத்த உடனே இந்த எல்லாமே நம்ம வேத புராணங்கள் எல்லாம் படிக்கிறோம். ஆனா வாட் இஸ் த கோல், என்ன அது நம்ம செய்யணும்,
அப்படிங்கிற என்னைக்காவது நம்ம யோசிக்கணும் இல்லையா? சோ வாட் டைப் ஆஃப் திங் நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல ஒரு பக்தனாக இருக்கும் பொழுது கூட நாம எவ்வாறு செயல்படணும் என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் நம்ம கிட்ட ஒண்ணுதான் எதிர்பார்க்கின்றார், அன்பு மட்டும்தான் எதிர்பார்க்கின்றார். அவரிடத்தில் நாம் அன்பு செலுத்தணும்னு ஒண்ணு மட்டும்தான். இங்க பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிர் வாழ்கிற இடத்திலும் நாம் அன்பு செலுத்தணும் தான் அவர் வந்து நம்ம கிட்ட எடுத்துரைக்கக்கூடிய உபதேசமே அதுதான். அனைவரிடத்திலும் அன்பு பாராட்டுவது, சமநோக்கோடு காண்பது, இந்த மாதிரியான தத்துவங்களை தான் நம்ம கேட்டுட்டே வரோம் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நம்ம வீட்டிலேயே வந்து இருக்கக்கூடியவர்களோட நம்ம அன்பாதான் இருக்கோம் இல்லையா? அதே அன்பை அனைவரிடத்திலும் கடவுளிடத்திலும் செலுத்துவதற்கு நமக்கு ஏன் தயக்கம்? ஏனென்றால் நம்ம எல்லாமே ஐடென்டிபிகேஷன், பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல தான் உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? இவங்க நமக்கு வேண்டியவங்க, அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது அப்படிங்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் வந்து நம்ம வந்து பௌதிகத்தின் அடிப்படையில நம்ம எடுத்துட்டு போகிறதுனால்தான் நம்மளால ஈஸியா அடுத்தவர்களிடத்தில் அன்பு பாராட்ட முடிவது கிடையாது. ஆனால் எல்லோரையுமே சமநோக்கோடு காணக்கூடிய ஒருத்தருக்கு வந்து அன்பு பாராட்ட கூடிய அந்த நிலை வந்து அவர்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். சோ அன்பான உறவு ஒண்ணுதான் பகவானோட நம்மளை வந்து சேர்க்கும். இதனால் இத்தகைய ஆத்மாக்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குவதற்கு தான் இந்த ஜட தோற்றம் தேவை இல்லையா? நாம் எல்லாருமே அவரிடம் பிரிந்து வந்த நாம நித்திய பக்தர்கள். அதே நிலையில் அவருக்கு பக்தி தொண்டு, அவர் மீது பிரேமை இல்லாம நம்ம வந்து மேலுலகத்திற்கு சென்றால் அங்கே வந்து நம்மளால நிரந்தரமா வாழ முடியாது இல்லையா? அதற்காக தான் இந்த இடத்தை வந்து பக்குவம் அடைவதற்காக நம்மளை வந்து அனுப்பி வைக்கிறார். நித்திய பத்த நிலையிலிருந்து நாம வந்து ஞானத்தை பெற்று பக்தியில நாம வந்து மேல் நோக்கி எடுத்து செல்லும் பொழுது அது 100% கம்ப்ளீஷன் இருந்தா மட்டும்தான் வைகுண்டம் கோலோகத்திற்கெல்லாம் நாம செல்ல முடியும். தொண்டு செய்ய அவர்களுக்கு விருப்பம் இல்லாததே இதற்கு காரணம். உண்மையிலே நம்ம மனிதர்கள் எல்லாருமே யாருக்காவது ஒருத்தருக்கு சேவை செய்யக்கூடிய அந்த குணாதிசயத்தோட தான் நாம் எல்லாரும் பிறந்திருக்கோம். ஏதோ ஒரு சேவை நாம் செய்து கொண்டே இருப்போம். நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம கணவனுக்கு, அதே மாதிரி மனைவிக்கு வந்து கணவன், அதே மாதிரி நம்மளோட சொந்த பந்தங்களுக்கு, இல்லை நம்ம ஆபீஸ்ல இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு சேவையில் எப்பொழுதுமே ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது வந்து பகவானுக்கே ஒரு சேவை செய்வதற்கு நாம எதற்கு தயங்கணும் இல்லையா? ஜீவராசிகள் அவர்களுடைய உண்மை நிலையில் பகவானுடைய நித்திய தொண்டர்கள் ஆவர். ஆனால் அவர்களில் சிலர் தங்களுடைய சுதந்திரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்வதால் தொண்டு செய்ய விரும்புவது கிடையாது இல்லையா? சோ நம்மளுடைய ஃப்ரீடம் இருக்கக்கூடிய அந்த லிமிட்டெட் ஃப்ரீடமே நம்ம வந்து அதை வந்து தவறான வழியில் நாம வந்து உபயோகப்படுத்துகின்றோம். அதனால் என்றால் மாயையால் நம்ம கட்டுப்பட்டிருப்பதால், அகங்காரத்தால். அப்படி சிக்கிக் கொள்ளும் போதுதான் நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இங்கு பிறவி எடுக்க வேண்டிய அந்த ஒரு கட்டாயத்திற்கு நாம உட்படுகின்றோம். மாயையினால் கவரப்பட்டதின் காரணத்தால் தங்களை அனுபவிப்பாளர் நாம தான் என்ஜாய் பண்றோம்னு நினைக்கிறோம். உண்மையிலே நாம எதையுமே என்ஜாய் பண்றது கிடையாது. அந்த பரம்பொருள் தான், ஹி இஸ் தி சுப்ரீம் என்ஜாயர். நாம எல்லாம் செகண்டரி என்ஜாயர், இரண்டாம் தரத்தில் இருக்கக்கூடிய என்ஜாயர்ஸ் அப்படின்னு, அதாவது அனுபவிப்பாளர்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய ஜீவராசிகள் ஜட இயற்கை அடக்கி ஆளும் அவர்களுடைய நெறிகெட்ட அதாவது மனோநிலையை வந்து திருத்திக் கொள்வதற்காக அவ்வப்பொழுது அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து வழங்கப்படுகின்றது. நாம் எல்லாரும் திருந்தி நல் மனசோட அதாவது பக்குவ நிலை அடைந்த பிறகுதான் பகவான் இடத்தில் செல்ல வேண்டும் இல்லையா? அதற்காக ஒரு வாய்ப்பு வந்து இங்கே வந்து நல்கப்படுகின்றது. வேதைஷ சர்வைர் அகம் ஏவ வேத்யை. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவர் தான் நமக்கு வந்து கொடுக்கின்றார். தற்காலிகமான பௌதிக சிருஷ்டி பகவானுடைய ஜனசக்தியின் ஒரு சித்தரிப்பாகும். சோ நீதிபதி ஒருவர் வந்து ஒரு போஸ்டுக்கு அப்பாயிண்ட் பண்றாங்கன்னா அது கவர்மெண்ட் சார்பாக தான் அப்பாயிண்ட் பண்றாங்க இல்லையா? அவர் வந்து அவருக்கு வரக்கூடிய கேசஸ் எல்லாத்துக்குமே வந்து அவர் நீதி வழங்க வேண்டியது அவருடைய கடமை. சோ ஆனால் அவர் தற்காலிகமான நிர்வாகிப்பதற்காக அரசாங்கத்தின் பிரதிநிதியாக தான் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அவ்வாறே அனைத்தையும் நிர்வாகிப்பதற்காக பரமபுருஷர் வந்து கார்ணோதய விஷ்ணுவாக அவதரிக்கின்றார். இந்த கார்ணோதகசாய் விஷ்ணு வந்து அவருடைய ஜடசக்தி இல்லையா? அயக்ஷதக அப்படின்னு சொல்றது. அதுக்கு அவருடைய ஜட சக்திக்கு வந்து அந்த நாமம் மீது பார்வையை செலுத்துவதன் மூலமாக ஜட சிருஷ்டியை வந்து தோற்றுவிக்கின்றார். அதாவது ஜா ஐஷத, அதாவது எவ்வாறு இந்த அண்டங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன என்பதை இதே சாப்டரில் நம்ம படிச்சுட்டே வந்தோம் இல்லையா? அதாவது பிரம்ம ஜோதியருடைய ஒரு பகுதியை வந்து கலக்கும் பொழுது அவருடைய சுவாசம் மற்றும் அவருடைய உடல் நாளங்களிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த சுவாச அந்த காற்று வந்து பிரம்ம ஜோதியில் வந்து கலக்கும் பொழுதுதான் இந்த அண்டங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன அப்படிங்கிறது வந்து படிச்சிருக்கோம். சோ அது ஷா ஐஷத அப்படிங்கிறது வந்து பிரம்ம ஜோதியை வந்து குறிக்கின்றது. அதன் மீது அவருடைய பார்வையை அவர் செலுத்தும் பொழுது
அந்த சுவாசத்தினுடைய இது வந்து இம்பாக்ட் கலங்கும் பொழுது இந்த அண்டங்கள் எல்லாம் வந்து படைக்கப்படுகின்றன. இது ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் புத்தகத்தில் ஜகத்ரே பௌருஷ ரூபம் என்ற பதத்தின் விளக்கத்தை நாம் உண்மை இந்த பதத்தை வந்து நீங்க ஒரு வாட்டி சென்று பார்க்க வேண்டும், எந்த இடத்துல இது சொல்லப்பட்டிருக்கின்றது என்று. ஜட சிருஷ்டினுடைய மாயை நாடகத்தில் ஆயுள் ஒரு கல்பம் என்று அழைக்கப்படுகின்றது இல்லையா? மேலும் ஒவ்வொரு கல்பத்திலும் சிருஷ்டி நிகழ்கின்றது, அதாவது படைக்கும் தொழில் நடக்கின்றது. ஒரு கல்பத்தின் ஆரம்பத்தில் வந்து படைக்கிறது, முடிவு வரும், கல்பம் முடியும் பொழுது அழிவும், அதாவது சிறிய பிரளயம் என்பது ஏற்படுகின்றது, மாற்றங்கள் ஏற்படுகின்றது. மீண்டும் வந்து படைக்கும் தொழில் வந்து ஆரம்பம் ஆயிண்டே இருக்கு. சோ விளைவு, காரணம், விளைவு, மனம், ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மமான மூலப்பொருட்கள் அவற்றின் இயற்கை குணங்களாகிய சத்வம், ரஜோ, தமஸ் குணங்கள் சேர்க்கை ஆகியவை தோற்றுவிக்கப்படுகின்றன இல்லையா? குணங்களால் தான் இத்தனை ரா மெட்டீரியல்ஸ், அந்த 24 பண்புகளை நாம இப்ப வந்து மனசுல கொண்டு வரணும் இல்லையா? இந்த ஸ்தூல சூக்ஷ்மம் எல்லாமே அதனாலதான் இங்கே வந்து ஒரு ஜீவன் வந்து தோன்றக்கூடியதற்கும் காரணம் இங்கே இத்தனையான குணங்களுடைய சேர்க்கை. 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்திற்கு நாம நம்மளுடைய கர்ம பலன் வந்து அமைந்திருக்கும் பொழுது நாம வந்து பிறவி எடுக்கின்றோம். அதன்பின் புலன்களும் அவற்றுக்கு இருக்க உற்பத்தி ஸ்தானமும் வந்து படைக்கப்பட்டன. பின் 2வது அவதாரமாக கர்ப்போத கசாய் விஷ்ணு பிரம்மாண்ட பிரபஞ்ச ரூபம் வந்து தோற்றுவிக்கப்பட்டது இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் மூலப்பொருட்கள் எல்லாம் படைக்கப்பட்டது, பகவானுடைய ரூபத்திலிருந்து தான் இந்த மூலப்பொருட்கள் எல்லாம் வந்தது என்று இவர் பிரம்மரும் வந்து சொல்கின்றார் இல்லையா? 2வது வந்து கர்ப்போத கசாய் விஷ்ணுனுடைய நாபிலிருந்து அவரும் தோன்றினார் என்பதை வந்து விளக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 2வது அவதாரத்தில் வெளி வருபவையான அசைவன, அதாவது எல்லா உயிர்வாழிகள் செகண்டரி கிரியேஷன்ஸ் இல்லையா, அசையாதன பிரிவுகளை சேர்ந்த அனைத்து ஜீவராசிகளுமே தோற்றுவிக்கப்படுகின்றன. முடிவாக சிருஷ்டியும் சிருஷ்டிக்குரிய அந்த மூலப்பொருட்களும் பரமபுருஷரிடம்தான் உள்ளுற மறைந்துள்ள தோற்றங்கள் ஆகும். அவருடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தோற்றங்கள் இந்த எல்லாமே அப்படிங்கிறது வந்து இந்த சிருஷ்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லாமே பரம ஜீவனின் கட்டுப்பாட்டிலிருந்து எதுவுமே சுதந்திரமானது அல்ல. அப்படின்னா எல்லாம் அவரிடமிருந்தே தோன்றும் பொழுது அனைத்துக்குமே கட்டுப்பாட்டு அளவர் அவர்தான் இல்லையா? ஈஸ்வரர் அவர்தான் அப்படிங்கிறது வந்து பிரம்மரும் பிரம்ம சமயத்தில அதுதான் பாடுகின்றார். கோவிந்தன் தான் எல்லாமே அப்படின்ட்டு. கார்ணோதயா கசாய் விஷ்ணு என்று அழைக்கப்படும் ஜட படைப்புள் உள்ள இந்த மூல அவதாரம் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரினுடைய விரிவங்கம், சங்கர்ஷ்ணர் இல்லையா? சோ அவரும் வந்து பகவான் கிருஷ்ணருடைய ஒரு விரிவங்கம், அதாவது ஆன்மீக உலகத்துல அந்த 2ஆம் சங்கர்ஷ்ணருடைய எக்ஸ்பான்ஷன் தான் இது. இது பின்வருமாறு பிரம்ம சமீதியிலையும் வந்து விளக்கப்படுகிறது இல்லையா? யஷைக நிஷ்வசித காலம் அதாவலம்பக ஜீவந்தி லோம விலஜா ஜகதண்டநாதக விஷ்ணூர் மகான் சகாய யஷ்ய கலா விசேஷோ கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. அதாவது எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள் அனைத்தும் மகாவிஷ்ணு அல்லது கார்ணோதயா விஷ்ணுவின் ஒரு மூச்சுக்காலம் மட்டுமே பராமரிக்கப்படுகின்றன. அதாவது the maintenance of each and every universe is only the duration. எவ்வளவுனாக்கா அவருடைய ஒரு சுவாசம், நாம வந்து ஒரே ஒரு செகண்ட்ல எத்தனையோ வராட்டி மூச்சு இழுத்து விட்டுறோம் இல்லையா? ஆனா அவருடைய ஒரு சுவாசம் எவ்வளவு நீண்டது என்பதை நாம இதுல இருந்து பார்க்கணும். நம்ம எல்லாரையும் ஒரு சுவாச காற்றுலதான் படைத்து ரட்சிக்கின்றார் என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம். அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு விரிவங்கம் மட்டுமே ஆவார் அப்படிங்கிறது வந்து அழகான இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. நான் இன்றைக்கான கிளாஸ் இதோட நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள்.